ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் வரவேற்கிறேன். 18 days கோர்ஸுக்கு எல்லாரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு நேற்றுக்கு நடக்கணும் 8th சாப்டர் முடியல. அப்ப இன்னைக்கு 8th சாப்டர் நம்ம எடுக்கலாம். அது சீக்கிரம் முடிஞ்சுட்டுனா 9th சாப்டர் ஐ டோன்ட் திங்க் முடியும்னு நான் லேட்டா இருக்கு. அட்லீஸ்ட் 8th சாப்டர் முடிக்கிறேன். வேற சாப்டர் இப்போ சின்னதா வருதோ, லைக் 12th சாப்டர்ல சின்னதா இருக்கும். அப்ப நான் கம்பைன் பண்ணிடுறேன். ஏன்னா உங்களுக்கு சும்மா இழுத்துன்னு போகண்டா இல்லையா, ஒரு வியாழக்கிழமை முடியறது அன்னைக்கே முடிச்சிடணும். ஓகே. சோ இப்ப நம்ம இஸ்கான் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மங்களூர்ல வந்திருக்கோம். எல்லாரும் ஒரு வாட்டி எல்லாரும் மியூட்ல இருங்க, ஆனே பண்ண வேண்டாம். அவ வீட்லயே இருந்துன்னு ஹரே கிருஷ்ணா நாமஜபா ஒரே ஒரு வாட்டி சொன்னா போதும். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. माताजी எடுத்துருங்க. बबीता माताजी படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய, ஓம் நமோ பகவதி வாசுதேவாய, ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்யம் மனோபீஷ்டம் स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीगुरोः श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान्वितांश्च. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरूपस्य कृपा सिन्धुप एव च पवितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदन्त्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरध्वशे नमः. गुरुवे गौरचन्द्राय राधिकाय ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमः ओं विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिन्निधि नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे. पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपं भक्तवदारं भक्ताख्यं नमामि भक्त सुक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணமா. தேங்க்யூ சோ மச். எஸ், இன்னைக்கு பகவத்கீதை 18 நாட்களில் புரிந்து கொள்ளலாம். அதுல 8th சாப்டர் படிக்க போறாங்க. அப்ப அதோட என்ன டைட்டில்? அக்ஷர பிரம்ம யோகம், பரத்தை அடையுதல். பரம்னா பகவானுடைய உலகத்தை அடையிறது எப்படி? அவருடைய தெய்வீக அருள் அபயச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா ஸ்தாபகர் ஆச்சாரியா கிருஷ்ண உணர்விற்கான சர்வதேச சங்கம் அவர்களின் போதனைகளின் அடிப்படையில் தான் நம்ம இப்ப எல்லாம் படிச்சிருக்கோம். எஸ், அப்போ இது 7th சாப்டரோட ஒரு மறுபரிசீலனை. கிருஷ்ணரை பற்றி கேள்விப்பட்டதன் மூலம் அவரை பற்றி முழுவதுமாக அறிவது எப்படின்னு நம்ம பார்த்தோம். பொருள் மற்றும் ஆன்மீக ஆற்றல்கள் இரண்டிற்கும் ஆதாரமாக கிருஷ்ணரை அறிவது. எல்லாமே பொருள் அந்த மெட்டீரியல் வேர்ல்ட் அண்ட் ஆன்மீகம், அந்த வேர்ல்டு எல்லாமே பகவானால்தான் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கு. அவர் தான் அனிலேட்டும் பண்ண போற. அவர் தான் பிரளயம் வச்சு எல்லாத்தையும் எடுக்கவும் போற. சோ அது அவரை வச்சுதான் எல்லாமே இயங்கிட்டு இருக்கு. அவர் தான் கிரியேட் பண்ணியிருக்காரு அண்ட் அவர் தான் எடுத்துருவார். 3 முறைகள், தமோகுணம், ரஜோகுணம், சத்துவகுணம், இது எல்லாமே கிருஷ்ணரால் கட்டுப்படுத்தப்படுகின்றன. எனவே அவரை சரணடையணும். அவரை சரணடைஞ்சா என்ன ஆகும்? இந்த கட்டுப்பாடுகள்லாம் நமக்கு அது விட்டு போயிடும். அவரை அடைஞ்சிடலாம்.
துரோகிகளுக்கு அறிவு இல்லை. கிருஷ்ணனிடம் ஒருபோதும் சரணடைவதில்லை. பக்திமான்கள் அறிவை வளர்த்து சரணடைகிறார்கள். நம்ம எல்லாமே பக்திமான். அப்ப நம்ம எல்லாம் டிவோட்டிஸ் இவெல்லாம் பக்திமான். அவ வந்து இது பகவானை சரணடைந்து அறிவை வளர்த்துக் கொள்கிறார்கள். அறிவு இல்லாத மற்றவர்கள் என்ன பண்றாங்க? தெய்வர்களை சரணடைகிறார்கள், ஆள்மாறாட்டம் செய்வார்கள். இது அரூபவாதிகள். அவதான் அரூபவாதிகள். யாரும் இந்த கிளாஸ்க்கு தான் நீ கேட்டா இல்லையா? அரூபவாதினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு, ரூபம் இல்லாதக்கு வழிபடுறவா இல்ல டெமிகாட்ஸ் வழிபடுறவா, இந்த 2 கேட்டகரி இருக்கா. அவ வந்து அறிவு இல்லாத மற்றவர்கள்னா அவ வந்து கரடுமுரடான பாதையில போறான். அவ வந்து எப்படி அவளும் கடவுளை தான் அடைய போறான். ஆனா அவ வந்து பாதை வந்து ஒரு இது என்ன சொல்லுவா, ஒரு எலிவேட்டருக்கு லிஃப்ட் இருக்குன்னா அதுல போறது ஈஸியா, இல்ல படிக்கட்டு ஏறி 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 கஷ்டப்பட்டுன்னு போறதுக்கு அந்த ஒரு பாதை தான் அவ தேர்ந்தெடுத்திருக்கா. கிருஷ்ணரை பற்றிய அறிவின் மூலம் உயிர் மற்றும் அவரது சுதந்திரத்தின் குழப்பம். இதெல்லாம் நம்ம வந்து 7th சாப்டர்ல பார்த்துட்டோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, அர்ஜுனனின் 8 கேள்விகள் இன்னைக்கும் கேட்க போற. கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருக்கும். புதுசா படிக்கிறவாளுக்கு, யாரு இப்ப முன்னாடி படிச்சிருக்கலாம் அவளை கொஞ்சம் ஈஸியா இருக்கலாம். நானும் இன்னும் படிச்சுதான் இருக்கேன். எனக்கே கொஞ்சம் கஷ்டம் தான் புரிஞ்சுக்கிறதுக்கே எனக்கு சொல்லிக் கொடுக்க எனக்கு அதை விட கஷ்டமா இருக்கும். பட் we will just go along with that. அதனால ஐ ரிக்வெஸ்ட், யாருக்கும் இதை பத்தி இன்னும் கொஞ்சம் தெரியும்னாக்கா நீங்களும் வந்து கொஞ்சம் வந்து ஃபீட் இன் பண்ணலாம். அதாவது நான் சொல்றேன் இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயில் சொன்னா நோ ப்ராப்ளம். ஓகே, நீங்க என்ன விட ஜாஸ்தியா நீங்க வந்து கிளாஸ்ல அட்டென்ட் பண்றீங்க. சோ உங்களுக்கு இப்போ நிறைய பாயிண்ட்ஸ் தெரிஞ்சிருக்கலாம். யாருக்கு தெரியறதோ சங்கோச்சம் இல்லாம சொன்னா எல்லாருக்கும் பெனிஃபிட்டா இருக்கும். ஓகே, அர்ஜுனனின் 8 கேள்விகளுக்கு பதிலளிக்கிறார். கிம் தத் பிரம்மம். அந்த மாதிரி கிம்னா என்ன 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 கேட்டிருப்பார். முதல்ல பிரம்மம்னா என்னதுன்னு சொல்லிட்டு ஆரம்பிப்பார். அந்த 8.1 இருந்து 8.4 வரைக்கும் இருக்கும். இறந்த நேரத்தில் இறக்குற நேரத்தில் கிருஷ்ணரை நினைவில் கொள்வது. இறக்குற நேரத்துல பகவானை எப்படி நினைக்கிறது? ஏன்னா அந்த டைம்ல ரொம்ப கஷ்டத்துல தான் இருப்போம் நம்ம. ஒரு 1000 தேள் கொற்றா போல வலி இருக்குமா அப்படியெல்லாம் சொல்லி கேட்டிருக்கேன். சோ அந்த மாதிரி இருக்கும்போது எப்படி கிருஷ்ணரை நினைக்கிறது? தஸ்மாத் சர்வேஷு காலேஷு, எந்த நேரமும் எந்த காலமும் பகவானை வந்து நினைத்துட்டே இருக்கும்போது வந்துடும். பகவானோட பேர் வந்துடும். பகவான் நினைவும் இருக்கும் நமக்கு. அது வந்து 8.5 இருந்து 8.8 வரைக்கும் சொல்லி, யோக மிஸ்ரா பக்தியால் கிருஷ்ணாவை நினைவில் கொள்ளது. டோட்டலி என்கிராஸ், டோட்டலி பகவானை சரணடைந்தா அப்படி எப்படி கிருஷ்ணாவை நினைவில் கொள்றது. ஓமிதி ஏகாட்சரம் பிரம்மா வரும் அதுல அந்த சாப்டர்ல, அந்த வேர்ஸ்ல 8.9 8.9 இருந்து 8.13. தூய பக்தியால் கிருஷ்ணரை நினைவுபடுத்துதல். 8.14 இருந்து 16 துக்காலயம் அசாஸ்வதம். அதான் இந்த உலகம் எப்படி துக்கம் நிறைந்த உலகம். அது அசாஸ்வதம்னாக்கா டெம்பரரி தான் இருக்கு. நாளைக்குன்னா நாளைக்கு இல்ல, ஒரு ஃபியூ இயர்ஸ்க்கு அப்புறம் இது அழிஞ்சும் போயிடும். திரும்பி சிருஷ்டிக்கப்படும் அண்ட் திரும்பி அழிஞ்சும் போகும். ஆனா பெர்மனன்ட் இது எந்த இடம்? பூலோகம் இருந்தவன் கிருஷ்ணர் இருக்கிற இடம் தான் நல்ல சுகமா இருக்கிற உலகம். பாக்கி எல்லாம் அதுதான் கிருஷ்ணா அது இருக்கிற உலகத்தை தவிர பாக்கி எல்லாமே அழிஞ்சு போற உலகம் தான். அது எல்லாமே துக்காலயம் தான். அப்புறம் பொருள் உலகம் மற்றும் ஆன்மீக உலகம் தான். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்ததுதான் மெட்டீரியல் வேர்ல்ட் அண்ட் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட். 8.17 இருந்து 22 வரைக்கும் பராசஸ்மஸ்து பாவோ அனியோ. கிருஷ்ணரை பெறுவதில் தூய பக்தியின் உச்சநிலை. பகவானோட இது இலக்கம் நோக்கி போனோம்னா நமக்கு என்ன வேணும்? மெயினா தூய பக்தி தான் வேணும். 8.23 இருந்து 8.28 வரைக்கும் அத்தியதி தத் சர்வம் இதான். பகவான் தான் எல்லாத்தையும் சர்வமா இருக்கார். அதை பத்தி பார்க்கணும். எஸ், 8.1 எல்லாரும் ஒருத்தரா ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம்னா, இல்ல ஹேண்ட் ரைஸ் பண்ண தெரியாதவா கூட சொல்லலாம். மாதாஜி நான் படிக்கிறேன்னு சொன்னா நான் சான்ஸ் கொடுப்பேன். எஸ், ரம்யா மாதாஜி ஆரம்பிங்க. எஸ், வெரி குட். அர்ஜுன உவாச்ச கிம் தத் பிரம்ம சொல்லும்போது அந்த ஹ சைலண்டா இருக்கணும். எப்ப இந்த ஹ வரும்போது பிரஹம எல்லாம் சொல்ல வேண்டாம். அதான் ஹக்கு மேல ஒரு புள்ளி வச்சிருக்கேன். அப்ப என்னது? பிரஹ்மா. அந்த ஹ சைலண்டா சொல்லணும். வெறும் இல்லடா பிரம்மா படிப்போம் இல்லையா, அந்த மாதிரி பிரம்ம இல்லாது பிரஹ்மா. ஒரு பிராமணன். கிமத்யாத்மம் கிம் கர்ம புருஷோத்தம அதிபூதம் சகிம் புரோக்தம் அதிதைவம் கிமுச்சியதே. நல்லா பிடிச்ச. அப்ப அர்ஜுனன் விசாரித்தான். அர்ஜுனன் உவாச்சனா அர்ஜுனன் சொல்றார், அர்ஜுனன் கேட்கிறார், எல்லாம் சொல்றார். அண்டர்ஸ்டுட். அர்ஜுனன் விசாரிக்கிறான். என்னது? என்ன ஆண்டவரே, உன்னதமானவரே, பிரம்மம் என்றால் என்ன? அதனால அது சும்மா ஹைலைட் பண்ணிருக்கேன், சும்மா உங்களுக்கு கோரிலேட் பண்றதுக்கு வேண்டி. பிரம்மம் கிம் தத் பிரம்மம். தத்னா அது. கிம் என்னது? அந்த பிரம்மம்ங்கிறது என்னது? கிம் அத்தியாத்மம். அத்தியாத்மம்னா என்னது? இன்னும் வருது. ஓ என்னத்துக்கோ. ஓகே, உன்னதமானவரே, பிரம்மம் என்றால் என்ன? இது அத்தியாத்மம்.
நாம் செல்ஃப் நான்ங்கிறது என்னது. அப்புறம் கிம் கர்ம, கர்மனா என்னது ஆக்ஷன், ஆக்ஷன் அண்ட் இது அதோட ரியாக்ஷன். புருஷோத்தமா இதெல்லாம் என்னது. அப்புறம் அதிபூதம், அது வேர்ல்டுல அவுட் சைடு இதுல என்னது, இதுல என்ன போட்டு பொருள் வெளிப்பாடு என்ன, நேச்சர் அப்படின்னா என்னது. அண்ட் கிம் புரோக்தம் அதிதெய்வம் கிம் உச்சதே, தேவதைகள்னா என்ன, தேவதைகள்னா என்ன, இதை எனக்கு விளக்குங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. இதெல்லாம் பகவான் ஒருத்தரா பதில் சொல்லுவார். எஸ் பவிதா மாதாஜி படிங்க. हरे कृष्ण माताजी। अधियज्ञ कदम कोत्र देहे अस्मिन् मधुसूदन प्रयाण काले च कदम ज्ञेयो असि नियतात्मपि। हरे कृष्ण माताजी। நியதாத்மபிஹி அந்த 2 புள்ளி இருக்கு இல்லையா. ஆமா மாதாஜி, ज्ञेयो असि नियतात्मभिहि। हरे कृष्ण இருக்கிறதுனால ஹீன்னு வரும். இந்த ஆண் இருக்கும்போது பக்கத்துல அந்த 2 புள்ளி இருந்தா அஹா அப்படின்னு கொஞ்சம் அது படிக்கும் போது ஈஸியா வந்துடும். ஓகே, இன்னும் என்ன கொஸ்டின் இருக்கு, அதுல 4 தான் இருந்துன்னு நினைக்கிறேன். அதுல எத்தனை 8 கொஸ்டின் கேட்கிறாரு, 6 கொஸ்டின் கேட்கிறாரு. அது யஜ்ஞ கதம் கோ அத்ர தேஹே அஸ்மின் மதுசூதன அப்படின்னா இந்த தியாக இறைவன் உடலில் எவ்வாறு வாழ்கிறான், நம்ம உடல்ல வந்து பகவான் எந்த மாதிரி வாழறார் அப்படின்னு. மியூட் யாரு, சாந்தி மாதாஜி. அப்புறம் மதுசூதனா, அப்புறம் அவன் எந்த பகுதியில் வாழ்கிறான், நம்ம உடல்ல அவர் எந்த பகுதியில வாழ்கிறான். பக்தி சேவையில் ஈடுபடுபவர்கள் உங்களை மரணத்தின் போது எவ்வாறு அறிந்து கொள்வார்கள். ஏன்னா நம்ம இப்ப நம்ம சொல்றோம் எப்படி நம்ம இருக்கிற தருவாய் மாத்திரம் இல்ல, நம்ம இருக்கும் போதே வந்து பாக்குற உள்ள சாட்சியா உட்காந்து பாத்துக்கிற உனக்கு என்ன மாதிரி இருக்கணும், அது போல ஒரு நெக்ஸ்ட் லைஃப் கொடுக்குறேன் அப்படின்னு. நல்ல பக்தி மார்க்கத்துல இருந்ததுன்னா என்ன, கிருஷ்ணர் உலகத்துக்கு போய்விடும். ஆனா அதுக்கு வந்து ஃபுல் இது என்னது, அதுக்கு ஃபுல் தகுதி இல்லாம நம்ம இன்னும் ஃபுல்லா நிறையலை, நம்ம இன்னும் அது வந்து பக்குவம் வராம இருந்தா என்ன, அட்லீஸ்ட் உனக்கான பக்தி இருக்கு, இந்த அடுத்த ஜென்மம் உனக்கு மனுஷனா கொடுத்து விடுறேன், இன்னும் பக்தியில இன்னும் நல்லா ஈடுபட்டு இன்னும் நல்லா பக்குவம் அடைந்து அப்புறம் என்னோட உலகத்துக்கு வா அப்படிங்கிறார். அப்ப நம்மளோட இந்த லைஃப்லயே தெரிஞ்சுக்கணும் பகவானுக்கு நமக்கு எதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கு. சோ இந்த அப்புறம் என்னது மரண காலத்தை நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவும் அது போல நம்ம அந்த உலகத்துக்கு நம்ம போய்விடுவோம் அப்படியும் போட்டிருக்கோம். சோ பிரயாண காலே சக்கரம், பிரயாண காலேனாக்க கடைசி மூமெண்ட், நம்ம இறக்குற தருவாயில இருக்கும்போது. எப்படி தெரியும் தெரியாது, சொல்லிட்டு இறக்குறது இல்லை. யாரோ இப்போ ரொம்ப சிக்கா இருந்தாலும் இருந்துட்டே இருப்பாங்க, கோமா ஸ்டேஜ்ல இருக்கிறவங்க கூட இருந்துட்டே இருப்பாங்க. ஆனா சில பேர் இப்படி பேசிட்டே இருப்பா, ஒரு காஃப் வரும் இறந்து போயிடும், சும்மா உட்காந்துட்டே இருப்போம் இறந்து போயிடும். அந்த மாதிரி கேசஸ்ல நம்ம பாக்குறோம். சோ அதனால மரணம் எப்போ வரும், யாருக்கு வரும், ஏஜ் கூட சொல்ல முடியாது. சின்ன வயசு குழந்தைகளுக்கும் வரும், பெரியவாளுக்கும் வரும், எப்போ வேணும் யாருக்கு வேணாலும் வரும். அதனால நம்ம மரணம் எப்போ வரும் தெரியாது. அதனால பிரயாண காலை இறக்குற தருவாயில பகவானை நினைக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், எந்த நேரமும் பகவானை ஸ்மரிச்சுட்டு இருக்கணும். இப்போ இதுல இருந்து கொஸ்டின் என்னெல்லாம் போட்டிருக்காரோ அது போட்டிருக்கா. பிரம்மம் தட் இஸ் ஆத்மா, ஆத்மானா என்னன்னு கேட்கிறேன். பிரம்மானா என்ன, பிரம்மம் நாட் பிரம்மா, பிரம்மம்னா என்ன, என்னது ஜீவன், தட் இஸ் நம்ம ஜீவாத்மா தான், அழியாத வாழ்க்கை நம்மளோட ஜீவன்கிறது. ஜீவாத்மா என்னது, அழியாதது, பிறப்பற்றது, இது இறக்கவும் செய்யாது, பிறக்கவும் செய்யாது, அது அழியவும் செய்யாது. அத்தியாத்மா உடலின் கட்டுப்பாட்டாளர் யாரு, ஆத்மாதான் ஜீவன். நம்ம உள்ள அதுதான் வந்து பேட்டரி மாதிரி இயங்கின்றது. நம்ம அது மாத்திரம் வெளியில போயிடுத்துனா நம்ம ஒன்னும் பேச முடியாது, பார்க்க முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. சோ அத்தியாத்மாங்கிறது யாரு, அதுவும் ஜீவாத்மா தான். சுயன செல்ஃப், நான் தான். கர்மா அப்படின்னா என்னது, வேலை, முடிவு, செயல்பாடுகள், வேலையும் சொல்லலாம். ஆனா அதோட வந்து பிரதிபலன், அதோட என்ன கிடைக்கும், பல நடவடிக்கைகள் சொல்றோமே, பலநோக்கு செயல்கள், அந்த மாதிரி. கர்மான வேலை, செயல்கள், பலநோக்கு செயல்கள், என்ன வேணா எடுத்துக்கலாம். அப்ப பொருள் உடலுக்கு வழிவகுக்கும் செயல்கள். இந்த இப்ப நம்ம ஒரு வாழ்ந்துட்டு இருக்கோம், இது வந்து இப்ப என்ன கர்மா நம்ம பண்ணிருக்கோம் அதோட அக்கார்டிங்லி நமக்கு வேற ஒரு ஜென்மா கிடைக்கும், அது போல ஒரு நமக்கு வந்து ஒரு உடம்பு கிடைக்கும். அதிபூத்தானா என்னது, பொருள் கையாளுதல் அப்படின்னா பொருள் இயற்கை, இயற்கையில நம்ம என்னெல்லாம் பாக்குறோமோ அதுதான் அதிபூதா. நம்ம வந்து அத்தியாத்மா, அது வந்து அதிபூதா. இது ரெண்டு கொஞ்சமா டிஃபரன்ஸ் இருக்கும். அது கொஞ்சம் ஒரு பேசிக் மாத்திரம் கொஞ்சம் எழுதி வச்சுட்டோ இல்ல கொஞ்சம் பிராக்டிஸ் பண்ணோம்னா புரிஞ்சு போயிடும். அத்தியாத்மா, அதிபூதா. அப்புறம் அதிதெய்வான உச்ச தேவன். இதில் அனைத்து தேவர்கள் எல்லாருமே அடங்கும். அவெல்லாம் தெய்வான்னு இதுல வந்திருக்கு, அதனால நமக்கு புரிஞ்சுருக்கு காட பத்தி தான் பேசுறாங்கன்னு. அதிபூதான பூதங்கள், பூதகணங்கள்லாம் சொல்றோம். இது லிவிங் பீயிங்ஸ், நாட் ஹியூமன் பீயிங் மாத்திரம் இல்ல, எல்லா லிவிங் பீயிங். அதுல மரம், மிருகங்கள், பறவைகள் எல்லாருமே அடங்குவது. சோ அது எல்லாம் பிரகிருத்தியில என்னெல்லாம் இருக்கோ எல்லாம் அதிபூதா தான். நம்மங்கிறது செல்ஃப்ங்கிறது, நம்ம என்னது சோல்ங்கிறது அத்தியாத்மா, அதிபூதா, அதிதெய்வம் பகவான்.
அது அதிதெய்வம். அப்புறம் அதி யக்ஞ அப்படின்னா என்னது, தியாகத்தை அனுபவிப்பார். யாரு எல்லாம் தியாகம் எல்லாம் என்னெல்லாம் ஹோமம் பண்றோம் எல்லாத்தையும் ஓம் சொல்றோம். அது யாருக்கு போய் சேர்றது, பரமாத்மா பகவானுக்கு தான் போய் சேர்றது. ஆனா அதுல பரமாத்மாங்கிற அந்த வேர்டு கொடுத்துருப்பாங்க. அதி யக்ஞா எங்கே வசிக்கிறார், அனைவரின் இதயத்திலும் வசிக்கிறார். இன்னைக்கு இந்த இதுல போட்டிருக்கு, இன்னைக்கு கொஞ்சம் டீட்டெயிலா கொடுத்துருக்கு. அவர் எங்க இருக்கார், அதி யக்ஞாங்கிறவர் எங்க இருக்கார், பரமாத்மா எங்க இருக்கார், எல்லாருடைய ஹிருதயத்திலும் வசிக்கிறார். இறக்கும் நேரத்தில் கிருஷ்ணரை எப்படி நினைவில் கொள்வது, வாழ்நாள் முழுவதும் பயிற்சி, எந்த நேரமும் பயிற்சி செய்யணும். பண்ணிட்டே இருந்தா என்ன, நமக்கு தெரியாது டேட் ஆஃப் பர்த். அவரு அந்த இந்த மன்னர் என்னது அவரோட பேர் மறந்துட்டேன், பரீட்சித். பரீட்சித் மகாராஜ் வெரி லக்கி. அவருக்கு ஒரு சாபம் கிடைச்சோன்னே 7 நாள்ல இறந்து விடுவேன். கணக்கெடுத்து 7 நாள் இறக்க போறேன், ஆனா இப்பல இருந்து ப்ரிப்பேர்டா இருக்கேன் அப்படின்னாரு. நமக்கு ப்ரிப்பேர் பண்றதுக்கு தெரியவே தெரியாது எப்ப இறக்க போறோம், ஒரு நிமிஷத்துல இறக்க போறோமா, இன்னும் 100 வருஷம் இருக்க போறோமா தெரியாது. ஆனா இப்ப எப்பவும் பிராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கணும். கிருஷ்ண நாமத்தை எப்பவும் வாயில வச்சுட்டே இருக்கணும். எஸ், அடுத்தது சாந்தி மாதாஜி படிங்க. हरे कृष्ण माताजी। श्री भगवान उवाच अक्षरं ब्रह्म परमं स्वभावो अध्यात्मम् उच्यते भूतभावोद्भव करो विसर्ग कर्म संजित। हरे कृष्ण। மேனேஜ் பண்ணிட்டு இங்க வந்து நடுவுல எல்லாம் இந்த புள்ளி வந்துனாக்கா சொல்ல முடியாது, அப்ப விட்டுடலாம். விசர்கக சொல்ல முடிஞ்சுன்னா சொல்லலாம், இல்லாட்ட விட்டாலும் பரவாயில்ல. விசர்கக கர்ம சஞ்சிதக ரெண்டுல வந்து சொல்லலாம். நமக்கு அந்த மீட்டர் வந்து என்னது, அந்த பாட்டு மாதிரி தானே சொல்றோம் இல்லையா, அப்ப நமக்கு வந்து சஞ்சிதக அப்படி சொல்றோம். ஓகே, ஒண்ணும் தப்பு கிடையாது, எதுவுமே வந்து தப்பு ரைட்டு கிடையாது. ஏன்னா மீனிங் எல்லாம் மாறாது. இந்த சொல்லலைனால மீனிங் மாறும், அந்த மாதிரி கிடையாது. பட் இருக்கிறது ஹரே கிருஷ்ணன். அப்ப இதுல என்ன கொடுத்துருக்கு, பகவான் உவாச்சா, பகவான் என்ன சொல்றார், புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரம்மன் என்னப்படும் அழிவற்றதும் உன்னதமானதும் ஆகும். அது வந்து பிரம்மன்கிறது எப்படி, ஏதாவது சொன்னமே சோல்ங்கிறது எப்படி, அது அழிவு கிடையாது, அதுக்கு அழிவும் கிடையாது, பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது, உன்னதம், பெஸ்ட். அதன் சுபாவமானது நித்திய இயற்கையான, நித்தியமா எப்பவும் உள்ளதுதான். இன்னைக்கு நம்ம ஒரு பாடி எடுத்துக்கோன்னா அப்புறம் அடுத்த ஜென்மத்துக்கு வேற ஒரு பாடி எடுக்கும், இதுக்கு முன்னாடி நிறைய பாடி எடுத்துக்கும். அப்ப அது எப்பவுமே உள்ளது, ஒரு பாடி தான் மாறிட்டே இருக்கும். அது எப்பவும் நித்தியமா இயற்கையா அது எப்பவுமே உள்ளதுதான். ஜீவாத்மா, அதுதான் ஜீவாத்மா. அப்புறம் அத்தியாத்மா என்று அழைக்க, இதெல்லாம் பகவான் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. அத்தியாத்மா நம்ம ஆல்ரெடி இந்த சார்ட்ல பார்த்துட்டோம், இருந்தாலும் அவர் அந்த ஸ்லோகம் வயசு என்ன சொல்றாரோ அது படிக்கலாம். அத்தியாத்மா என்று அழைக்கப்படுகிறவன், அத்தியாத்மா என்று அழைக்கப்படுகிறான். இதுதான் ஜீவனை தான் நம்ம வந்து ஜீவாத்மாதான் அத்தியாத்மா அப்படி சொல்றோம். ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள் கர்மா. நம்ம என்னெல்லாம் செய்யறோம், அந்த ஜீவாத்மா வந்து நம்ம உடம்பை வைத்து என்னெல்லாம் பண்றதோ அது வந்து கர்மா, தட் இஸ் ஆக்ஷன். இந்த உடம்பு கார் மாதிரி, நம்ம உடம்பு லைக் கார், இந்த ஜீவாத்மா என்னது ஒரு டிரைவர் மாதிரி. அவர் அந்த காருக்குள்ள உட்காந்து காரை ஓட்டுறார், அதுதான் நமக்குள்ள உட்காந்துட்டு நம்மள ஓட்டுறாரு. அப்ப அது ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கலாம், கார் ஓட்டுற டிரைவர். நமக்குள்ள உட்காந்துட்டு அதை அவர் ஓட்டின்னு இருக்கார். அவர்னா யாரு, நம்ம தான் ஓட்டின்னு இருக்கோம். அவர்னா அது யாரோன்னு அப்படி தோன்றது. சோல்ங்கிறது தான் நாம, இது ஒன்லி கவர் தான் இருக்கு நமக்கு. அப்புறம் கர்மா பல நோக்கு செயல்கள். கர்மானது ஆக்ஷன் மாத்திரம் இல்ல, நம்ம பண்றது மாத்திரம் இல்ல, பலன் நோக்கு செயல்கள். அதுல நம்ம என்ன நல்லது பண்ணா நல்லது வரும், கெட்டது பண்ணா கெட்டது வரும். நீ பகவானை நினைத்து பண்ணும்போது ஒண்ணும் வராது, ஆனா பகவான் உலகத்துக்கு போகும், ஏதோ எதிர்வினை இருக்குதான். சோ பலன் நோக்கு செயல்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இப்ப இதுலதான் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம், நம்ம நல்ல செயல்கள்லாம் தானம் தர்மம்லாம் பண்ணும்போது இந்த கோலோகம் இதுல என்னது மேல உலகத்துக்கு போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணலாம். கிருஷ்ணரை வழிபடுறவங்க கிருஷ்ண உலகத்துக்கே போயிடுவாங்க. இங்க ஃபர்ஸ்ட் இது அதுதான் கொடுத்துருக்கு. பல நோக்கு செயல்கள் சொல்றேன், அதுக்கு சொல்றேன். ரொம்ப கிருஷ்ண பக்தியோடு இருக்கிறவங்க எங்க போவாங்க, கோலோகம் தான் போவாங்க. இங்க தான தர்மம்லாம் கொடுக்குற பிக்சர் காட்டியிருக்காங்க. அப்படின்னா என்னது, மேல் உலகத்துக்கு போவாங்க நல்லா என்ஜாய் பண்றதுக்கு. இதுல மேல் உலகத்துக்கு போயிட்டு அதெல்லாம் முடிச்சு புண்ணிய அக்கௌண்ட் எல்லாம் முடிச்ச அப்புறம் திரும்பி இங்க வந்து பிறப்பாங்க. இது வந்து கண்டதையும் சாப்பிட்டு கொண்டதே கோலம் என்னது அப்படி எல்லாம் சொல்லுவாளே, அந்த மாதிரி எது கண்டாலும் சாப்பிட்டு இருக்கணும், எப்பவும் சாப்பிட்டுட்டே இருக்கணும். அப்ப என்னது, அடுத்த ஜென்மம் உள்ள பகவான் இருக்க பரமாத்மா இருந்து, ஓஹோ உனக்கு ரொம்ப தீனியில ரொம்ப ஆசையா, சரி அடுத்த ஜென்மம் அது போல நான் கொடுத்து விடுறேன். நம்ம கேட்கவே வேண்டாம், பகவானுக்கு தெரிஞ்சு போயிடும். அப்ப அது போல என்னது பண்ணியாதான் போறோம். அடுத்தது இந்த மாதிரி காமத்துல இது மாதிரி இதுல எல்லாம் ரொம்ப ஆசையா இருந்ததுனாக்கா நாய் மாதிரி அந்த மாதிரி ஒரு இதுல போயிடணும். அடுத்த ஜென்மம் நமக்கு இப்படி கிடைக்கும். சோ நம்ம தான் விதி, நம்ம ஐயோ இந்த மாதிரி நான் பிறந்துட்டேன்னா அது யாரு காரணம், பகவான்ல பாரபட்சமே கிடையாது. நம்ம எப்படி இப்ப இந்த ஜென்மத்துல இருக்குமோ அக்கார்டிங்லி அடுத்த ஜென்மம் நமக்கு கிடைக்கும். இல்ல கோலோக விருத்தாவனம் போக முடியலைன்னா எத்தனை பேருக்கு போக கிடைக்கிறது தெரியாது. ஆனா அப்படி போக முடியல, அட்லீஸ்ட் ஒரு ஹியூமன் இதா பர்த்தாவது கிடைச்சு நம்ம வந்து நல்லதெல்லாம் பண்றதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். எஸ், லட்சுமி மாதா படிங்க.
हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। अधिभूतं शरभाव ईगो भावः क्षरो सर्वो भावः पुरुष साधिदैवं पदम् अधियञ्जो अहं येऽत्र देहे देह वृतांबर तांबर Okay. தேகம் தேகம் விரதம் தேவம். இப்ப இதுல என்ன கொடுத்திருக்கு, உடல் இயல்பு முடிவில்லாமல் மாறக்கூடியது. நம்ம உடல்ங்கிறது எப்படி எப்பவுமே அதுக்கு எண்ட்ல சொல்லுவாலே annது அது ஒரு வேர்டு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல மறந்துட்டு. சேஞ்சஸ் ஆல்வேஸ் என்னது, இட் இஸ் ஆல்வேஸ் சேஞ்சிங். பெர்மனன்ட் சேஞ்ச் இஸ் ஆல்வேஸ் பெர்மனன்ட் அப்படிம்பாங்க. அது போல நம்ம பாடிங்கிறது எப்படி மாறிண்டே இருக்கும், அது பெர்மனண்டா மாறிண்டே தான் இருக்கும். அப்ப உடல் இயல்பு எப்படி, அது வந்து முடிவில்லாமல் மாறக்கூடியது என்று அறியப்படுகிறது. பிரபஞ்சம் என்பது உயர்ந்த இறைவனின் அந்த வடிவமாகும். அதுவும் அப்படி மாறிண்டே வரும். மேலும் நான் இறைவன் பரமாத்மாவாக குறிப்பிடப்படுகிறேன். பகவான் நம்ம எப்படி பரமாத்மா நம்ம சொல்றோம். ஒவ்வொரு உருவத்தின் இயக்கத்திலும் வசிக்கிறேன். ரொம்ப குழப்பம். ஒவ்வொரு என்னெல்லாம் இயங்கின்னு இருக்கோ அதுக்குள்ள எல்லாம் பகவான் வசிக்கிறார். இப்ப இதுல வந்து என்ன ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்திருக்கோம்னா, ஒரு பட்டர்ஃபிளையோட எக்ஸாம்பிள் கொடுத்திருக்காங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் நம்ம இந்த இது எக்ஸ் போடும். இந்த இதுல வந்து ரொம்ப ப்ராமினென்டா காணும். ஏன்னா ரொம்ப சீக்கிரமா அது வளர்ந்து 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 ஒரு பட்டர்ஃபிளை ஆயிடும். இப்ப நம்மளோட எல்லாம் எப்படி ஒரு 9 மாசம் எடுக்கும் வெளியில குழந்தை வரத்துக்கே. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா வளர்றதுக்கு ஒரு மாதிரி ஒரு வருஷ கணக்கு எடுக்கும். அனிமல்ஸ் எல்லாம் சீக்கிரம் ஆகும். இது பேர்டே இப்ப இந்த குழந்தைகளுக்கு எல்லாம் கூட இதுதான் எக்ஸாம்பிள் சொல்லி கொடுப்பாங்க. அது எவ்வளவு சீக்கிரம் எக்ஸ் இருக்கும். அந்த எக்ஸ்ல இருந்து கொஞ்ச நாள் கூட இல்ல, ஐ திங்க் 7 days கொஞ்ச நாள் 7 நாள்லயும் என்ன வந்து டிபெண்ட்ஸ் 10 நாள்லயும் அது வந்து பியூப்பா, இதுக்கு வந்து ஒரு இது உண்டு பியூப்பா சொல்லிட்டு இந்த மாதிரி புழு மாதிரி வந்துடும். அப்புறம் இந்த புழு மாதிரி இருக்கிறது என்ன மாதிரி ஆயிடும், இந்த மாதிரி கொக்கூன் அதுல வந்து இப்படி மாறிடும். இதுல இருந்து ஒரு நாள் 2 நாள் ஆறதுக்குள்ள முள்ள விங்ஸ் எல்லாம் வந்துடும், கொஞ்சம் ஹெவியா இருக்குமா. அப்புறம் அதெல்லாம் இப்படி உதிரி பறக்க ஆரம்பிச்சிடும். அதுக்குள்ள பறக்க ஆரம்பிச்சிடும். சோ இது எப்படி அதுக்கப்புறம் பியூட்டிஃபுல் பட்டர்ஃபிளை ஆயிடும். ஆனா அதுக்கு ஜஸ்ட் ஒரு ஃபியூ டேஸ் முன்னாடி பார்த்தா இந்த மாதிரி இருக்கும், அருவருப்பா இருக்கும் இதெல்லாம் பாக்குறது. ஆனா கொஞ்ச நாள்லயே அதுக்கு வந்து ரக்கை முளைத்து அது இது. அப்ப எப்படி மாறுது. அப்ப இந்த இயற்கைங்கிறது என்னது, மாறக்கூடிய தன்மை உள்ளதுதான். அதான் இதுல போட்டது. எஸ், அடுத்தது ஸ்ரீபிரியா மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. ஓகே, நீங்க படிங்க. யாருமா படிங்க மாதாஜி. श्रीप्रिया माताजी हैंड रेस। ठीक है। अंधकाले स मामेव स्मरणं मुक्त्वा कलेवरं यः प्रयाति स मद्भावं यादि नास्ता यत्र संशयः नास्ति यत्र அப்படி சொல்லல, नास्ति यत्र नास्ति यत्र संशयः संशयம்னா டவுட். नास्ति यत्र संशयः ஒரு டவுட்டும் வேண்டாம். அப்ப என்ன சொல்றார், அந்த காலேச்ச மாமேவ, அந்த காலம்னா கடைசி நேரத்துல, மேலும் தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகிறான். இதில் சிறிதும் சந்தேகம் இல்லை. இதுல வந்து பீஷ்ம பிதாமாவோட காட்டியிருப்பார். அவர் வந்து போர் புரியும் போது இவர் மேல அம்பு எல்லாம் பட்டு விடுறது. ஆனா அவருக்கு ஒரு வரம்பு இருந்தது. அவர் தான் இப்போ வந்து இறக்கணும்னு நினைக்கிறவரோ அப்பதான் இறக்க முடியும். அவருக்கு அந்த வரம்பு இருந்தது, நமக்கு எல்லாம் அது கிடையாது. அப்ப அவர் வந்து அம்பு படைக்கல் இருந்தாலும் பிடிச்சுன்னு இருந்தார் உசிர. ஏன்னா அவருக்கு வந்து கிருஷ்ணரை பார்த்து, அப்புறம் அந்த விஷ்ணு சாஸ்திரம் சொன்ன அதெல்லாம் நிறைய ஸ்டோரி இருக்கு. எனக்கு இவ்வளவு டீட்டெயில் தெரியாது. யாருக்கு தெரியுமோ அந்த கிளாஸ் முடிஞ்சுட்டு நீங்க எல்லாம் சொல்லலாம். அப்ப அந்த கிருஷ்ணரை பார்த்து அவரை பார்த்துட்டு தான் எனக்கு இருக்கணும்னு அவருக்கு இறக்கணும்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ஆசை இருந்தது. அதனால அவர் உசிர கையில பிடிச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தார். ஏன்னா கிருஷ்ணரோட அந்த இதை பார்த்துட்டு முகம் பார்த்துட்டு இறக்கணும் அப்படின்னு. சோ ஏன்னா இது உடலை விடும்போது எதை நினைத்துட்டு இறக்குறோமோ இல்லையா, என்ன பார்த்துட்டோ நினைத்துட்டு இறக்குறோமோ அது போல அடுத்த ஜென்மம் நமக்கு கிடைக்கும். அடுத்தது யக்ஷ பிரஷ்னம். இது ஒண்ணு இது இருக்கு, நான் ஒண்ணு சொல்லிடுறேன். ஸ்ரீமத் பாகவதத்துல 7.51 இருக்கு. அஹானி பூதானி கஷ்சந்தி யமாலயம் யமாலாயம் சேஷாஹ ஸ்தாவரம் இச்சந்தி கிம் ஆச்சரியம் அத பரம் கிம் ஆச்சரியம் அத பரம். ஒரு ஆச்சரியம் இருக்கானே. இது என்னன்னாக்கா யக்ஷ பிரச்சனம் சொல்லிட்டு ஒரு இதுல மகாபாரதத்துல ஒரு இது வருது. எகைன் இது கூட யாருக்காவது தெரியும்னா கிளாஸ் முடிவிட்டு இந்த ரெக்கார்டிங் பண்றதுக்கு. ஆனா இது முடிஞ்சப்பறம் நீங்க இன்னும் டீட்டெயில் சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன்.
இவ வந்து கானகத்துல இந்த இதுல ஜங்கல்ல போயிட்டு இருக்காங்க. ரொம்ப தூரம் நடந்து தூரம் எந்த போறாங்க இப்ப மறந்துவிட்டு ஏதோ இதுல போயிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் தாகம் எடுக்குது. சரி போயிட்டு தாகம் எடுக்கிறது யாராவது தண்ணி கொண்டு வாங்க பிரதர்ஸ் எல்லாம் பேசிக்கிறாங்க. சரி சொல்லிட்டு லாஸ்ட்ல நகுலன் சகாதேவன் அவங்க போயிட்டு அங்க ஒரு இது இருக்கு ரிவரோ சம் வாட்டர் இது இருக்கு. அங்க போயிட்டு தண்ணி கொண்டு வரலாம். அங்க போனோம்னா அவர் யக்ஷன் ஒருத்தன் இருக்கான். அவன் வந்து நீ வந்து தண்ணி எடுக்க கூடாது, நம்ம கேட்கிற கொஸ்டினுக்கு மாத்திரம் நீ ஆன்சர் பண்ணு, கரெக்டா ஆன்சர் பண்ணீங்கன்னா எடுக்கலாம் அப்படின்னு. அதோட அதெல்லாம் எனக்கு தாகம் பிடுங்கிறது. நான் உனக்கு யாருன்னே உனக்கு நீ தெரியாது, நீ கேட்கறதுலாம் நான் ஆன்சர் பண்ண முடியாது, குடிக்க நீ அப்படி எடுத்துட்டேன்னா இறந்து போயிடுவேன். அதெல்லாம் பாதர் பண்ணா அவன் குடிக்கிறான், குடிக்கிறது போறான், இறந்து போயிடான். அதேபோல் நகுலன் சகாதேவன் பீமன் அர்ஜுனா எல்லாரும் ஒரு ஒருத்தர வந்துட்டான். கடைசியில இவர் மாத்திரம் பெரிய அண்ணா யாரு யுதிஷ்டர் வரதுக்கு இன்னும் போனவா யாருமே திரும்பி வரது இல்லைன்னு சொல்லிட்டு அவர் வந்து பாக்குறாரு. அங்க பார்த்தோம்னா எல்லாரும் இறந்து கிடக்காங்க, மயக்க நிலையிலயோ இறந்தோம் அப்படிங்கும். அப்ப இவர் வந்து என்ன பார்த்துட்டு சரி தண்ணி எடுக்கலாம் போனோம்னா அந்த யக்ஷர் அது சொல்ற எனக்கு வந்து கொஸ்டின் நீ ஆன்சர் பண்ணு, அப்புறம் தான் வந்து அலோவ் பண்ணுவேன் அப்படின்னு. சரி நீங்க கேளுங்க. இவர் ரொம்ப தர்மம் இது இல்லையா, ரொம்ப என்ன he will follow all the dharmas. சொல்லுங்க நீங்க என்ன கேட்கறீங்களோ அது ஆன்சர் பண்ணிட்டு அப்புறம் நான் எடுக்கிறேன். எது ஆச்சரியமான கிம் ஆச்சரியம் மத பரம், இந்த உலகத்துல எது ஆச்சரியமான ஒரு என்னது அப்படின்னு அதுல என்ன பதில் சொல்ற, மிக அற்புதமானது எது அப்படி கேட்டு அவர் சொல்ற, ஒவ்வொரு கணத்திலும் ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் மரணத்தை சந்திக்கின்றன. ஒரு செகண்ட் பார்த்தா அங்க செத்துருக்காங்க இங்க அப்படி வந்துட்டே இருக்கு நியூஸ். ஆனால் இது ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கையாக இருப்பினும் தன்னை மரணமற்றது என்று நினைத்து மரணத்திற்கு தயாராக இல்லை. இது இந்த உலகில் மிக அற்புதமான விஷயம். யாருமே வந்து இப்ப வீல் பிளான் ஃபார் எவ்ரி திங். ஒரு கல்யாணமா இருக்கட்டும், வேற ஒரு வீடு வாங்குறதா இருக்கட்டும், காலேஜ் அட்மிஷனா இருக்கட்டும், வேறையா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் பிளான் பண்ணுவோம். ஆனா நாளைக்கு இறந்து போயிடுவோமே அதுக்கு நம்ம பிளானே பண்ண மாட்டோம். ஆனா எல்லாருக்கும் தெரியும் நம்மளே இறக்க போறோம்னு தெரியும். அவங்க வீட்டுல யாரோ இருந்திருப்பா, பக்கத்து வீட்டுல இருந்திருப்பா, நம்ம ரிலேட்டிவ்ஸே யாரோ இருந்திருப்பா. ஆனா நான் இறக்க போறேன் அந்த தாட்டே ஒருத்தனுக்கு வரமாட்டேங்குது. ஆனா அவன் இருக்கிறதுக்கு தான் பிளான் பண்றதுனால இறக்கும் போது நம்ம எந்த மாதிரி நிலையில நம்ம போறோம் அந்த ஒரு இது அவன் பிளான் பண்ண மாட்டேங்கிறான். இதுதான் ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் நம்ம இதுல இருக்கு. அப்புறம் தண்ணி குடிக்க அலோவ் பண்ற, அது ஜஸ்ட் பார்ட் ஆஃப் தட். அந்த யக்ஷ பிரஷ்னம் அது ஸ்ரீபிரியா மாதாஜி படிங்க. ஒரே ஒரு நிமிஷம் ருக்மணி மாதாஜி படிக்கட்டும். ருக்மணி மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ண தெரியாது. ருக்மணி மாதாஜி இருக்கா ஃப்ரீயா? எங்க இருக்கலாம் ருக்மணி மாதாஜி? இருக்காங்களே. ருக்மணி மாதாஜி ஃப்ரீயா இருக்கீங்களா? படிங்க. ஃப்ரீயா இருக்கேன் மாதாஜி. படிங்க. யம் யம் வாபி ஸ்மரணம் பாவம் மரண் பாவம் ஜெயந்தே கலவரம் தம் ஏவதை கௌந்தேய சதா தத் பிரவ மாதாஜி கண்ணு பாவ பாவி. மாதாஜி நீங்க மொபைல்ல படிக்கிற இல்லையா, அப்ப கொஞ்சம் மிஸ்டேக் வரும். ஆமா ஆமா மொபைல்ல தான் படிக்கிறேன். பாவ பரவாயில்ல சொன்னாள், அது தப்பா படிக்க கூடாது. பாவ பாவித. எஸ். அப்ப இதுல என்ன கொடுத்திருக்கு, ஒருவன் தனது உடலை விடும்போது எந்த நிலையை எண்ணுகின்றானோ ஐயமின்றி அந்நிலையை அவன் அடைவான். நம்ம வந்து இது படிச்சோம் இல்லையா, நம்ம இவரோட பரத ஸ்டோரி நம்ம படிச்சோம்னு நினைக்கிறேன் இல்லையா, அவர்கள் படிச்சோமா இந்த கிளாஸ்ல? எனிபடி? பவிதா மாதாஜி யாருமே இல்லையா சீட்ல? யாரும் இந்த பரத ஸ்டோரி படிச்சோமா? பரதரோட ஸ்டோரி படிச்சோமா? பரதன் மாதாஜி நீங்க சொல்லிருக்கீங்க, ஒரு ஜிஸ்டா சொல்லிருக்கீங்க மாதாஜி. அவர் வந்து இறக்குற தருவாயில ஜிஸ்டா தான் சொன்னேனா? அவர் வந்து தன்னோட அவர் பெரிய மகாராஜா தான், நல்ல பக்தியோட எல்லாம் பண்ணிட்டு. ஆனா ஒரு சர்டன் ஏஜ்க்கு அப்புறம் எல்லாம் நீங்களா பாத்துங்க, எனக்கு வந்து ஃபுல்லா எனக்கு பக்தி பண்ணணும்னு சொல்லிதான் காட்டுக்கு வர. ரொம்ப பக்தி பண்ணோம், எந்த நேரம் நான் டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, இனிமேல இருந்தாவது என்னோட வாழ்நாள் முழுக்க நான் பக்தி பண்ணி நல்ல பகவானோட தியானம் பண்ணணும்னு சொல்லிட்டு வர. அங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது பாக்குறாரு ஒரு மான துரத்துன்னு ஒரு சிங்கம் வந்துட்டு இருக்கு. அப்ப துரத்துறது அந்த மான் எப்படின்னா இது கேரியம் இதுல இருக்கு, வயத்துல குழந்தையோட அது வந்து ஓடின்னு இருப்பாங்க, கஷ்டப்பட்டு ஓடுறது. ஒரு சின்ன ஒரு இது இருக்கு, நதியோ ஒரு குட்டையோ, அதை தன்னை காப்பாத்திக்கிறதுக்கு தாண்டது. அந்த தாண்டும் போது என்னன்னாக்கா குழந்தை விழுந்து விடுது. அந்த டியர் அந்த மானோட சின்ன குழந்தை வந்து விழுந்து விடுறது. அந்த அம்மா மான் இறந்து விழுறது. அப்ப அந்த இவர் வந்து பார்த்துட்டு ஐயோ அந்த சின்ன குழந்தை விழுந்திருக்கே சொல்லிட்டு ரொம்ப போயிட்டு அதை காப்பாத்துறாரு. அதனால இந்த சிங்கம் புலியெல்லாம் வந்து கடிச்சுடுவேன்னு அதை எடுத்து ரொம்ப கேர்ஃபுல்லா அது பார்த்து வளர்த்தி, ஏன்னா அம்மா மானும் இறந்து போயிடுத்து. இந்த குழந்தை இந்த சின்ன குட்டி மானை யாரு வளர்த்துவான்னு சொல்லிட்டு அதுக்கு நல்ல ஆகாரம் எல்லாம் கொடுத்து கேர்ஃபுல்லா பார்த்து வெளியில எல்லாம் போக விடாம, எனக்கு அது இல்லையா ஜங்கல், அப்ப வந்து மிருகங்கள்லாம் வந்து அட்டாக் பண்ணுமேன்னு சொல்லிட்டு ரொம்ப பாசமாலாம் வளர்த்துறாரு. அதுல என்ன ஆயிடுறதுனாக்கா அவர் அதுல அந்த தியானம் போனதுனால
வந்த எண்ணம் என்னது, ஜங்கல்ல வந்து என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருந்தார், காட்டுல வந்து பகவானை தியானம் பண்றது, அது விட்டு போயிடுச்சு. கொஞ்சம் பண்ண இதுல ஜாஸ்தி கவனம் அந்த மாதிரி ஆயிடுச்சு. அது பண்ண இவருக்கு வயசாயிடுச்சு. இவருக்கு வயசாகி இறக்குற தருவாய் வரும்போது ரியலைஸ் பண்றாரு, ஐயோ நான் இந்த இறந்து போயிட்டேன்னாக்கா இந்த மான்குட்டியை யாரு பாத்துப்பா, நான் இல்லைன்னா இந்த மான்குட்டிக்கு ரொம்ப கஷ்டமாயிடுமே அப்படின்னு நினைச்சுட்டே இறக்குறார். அவர் வந்து ஆத்மா என்னவாயிடுறது, அடுத்த ஜென்மத்துல மானா பிறக்கிறார். அப்புறம் ஆனா அவர் வந்து ரொம்ப ஞானி, அதனால அவர் வந்து அடுத்த ஜென்மத்துல மானா பிறந்தாலும் அவருக்கு வந்து நினைவு இருக்கு. ஓ நான் இப்படி பெரிய தப்பு பண்ணிட்டேனே, ஒரு மான் சொல்லிட்டு அந்த மான் பின்னாடி இருந்ததுனால நான் வந்து என்ன பர்பஸ்க்கு நான் பெரிய ராஜாவா இருந்து எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். காட்டுக்கு வந்த எண்ணமே என்னன்னாக்கா பகவானோட நல்ல தியானம் பண்ணணும் அப்படின்னு, அதை விட்டு போயிடுத்தேன் அப்படின்னு ரொம்ப வருந்துறார். சரி, ஆனா என்ன மான் ரூபம் எடுத்தாச்சு, இப்ப மானோட இதை முடிக்கணுமே, அதெல்லாம் முடிச்சப்புறம் ஆனா அப்போ ரொம்ப அவருக்கு மனசுல ரொம்ப வருத்தம் இருக்கு, நான் இப்படி பண்ணிருக்க கூடாதுன்னு. அப்ப அடுத்த ஜென்மத்தை திரும்பி ஒரு மனுஷ ஜென்மமா பிறக்கிற ஒரு பிராமண குலத்துல ஏதோ ஒரு இது ஏதோ ஒரு ரிஷியோட பெயர் போட்டிருக்குது, அதுல பிறக்கிறார். அப்புறம் வந்து அங்க பிறந்துட்டு அப்புறம் என்ன பண்றாருன்னா ரொம்ப ஞானி. அவர் வந்து இன்னும் பேசவே மாட்டார், யாரும் என்ன சொன்னாலும் ரியாக்டே பண்ண மாட்டார், அப்படியே உட்காந்து. அப்ப எல்லாரும் என்ன தோன்றும், நம்ம உலகத்துல அப்படிதானே, யாரும் ஒழுங்கா ட்ரெஸ் போட்டுக்கல, ஒழுங்கா பேச மாட்டா, ஒரு மாதிரி உட்காந்தானா அது ஒரு லூஸ் கேஸ் அப்படிமா. ஏன்னா நம்மள மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கிறது இல்லையே, நம்மள மாதிரி பலபலாம் எல்லாம் பேசுறது இல்லையே, நமக்கு ஜென்ரலா அந்த மாதிரி தானே ஒரு எண்ணம் வரும். ஆனா அவர் வந்து மகா ஞானி, அவர் அதுக்கும் ஒண்ணும் கண்டுக்கல, யாரு என்ன வேணா பேசிட்டு போட்டோம், நான் ஞானி, நீ திரும்பி அதுல இருந்து விழ வேண்டாம், நழுவி திரும்பி எல்லாரும் சங்கத்துல வச்சு சங்கம் எல்லாம் வச்சு எல்லாத்தையும் அட்டாச்மெண்ட் வச்சு எனக்கு திரும்பி நழுவி விழ வேண்டாம், எனக்கு பகவான் உலகத்துக்கு போனோட அவர் அப்படியே புத்து சொன்னா என்ன வேணா சொல்லட்டுன்னு இருந்தார். அப்புறம் பல்லக்கு தூட்டுறதுக்கு வந்து அங்க ஒரு ராஜா இருந்தார், அந்த பகுகணர். அந்த ராஜாவோட பல்லக்கு தூக்கிறதுக்கு ஒரு ஆள் தேவைப்பட்டது. அந்த 3 பேர் இருக்காங்க, இன்னொருத்தர் தேவைப்பட்டானே, செய்வோம் சும்மா தானே உட்காந்து நீ வா பல்லக்கு தூக்க அப்படின்னு. அவரு சரி என்ன சொல்றாங்களோ வேலையும் பண்ணலாம். ஆனா அவர் ஆழ்ந்த பகவானோட தியானத்துலதான் இருந்தாரு. பல்லக்கு தூக்கும் போது அதுல குனிஞ்சு கோணியா, அது கோணினா என்னது, குனிஞ்சு இந்த உடம்பெல்லாம் இது பண்ணி ஆடிண்டே போறாரு. அப்போ அந்த ராஜாவை பல்லக்குல உட்காந்து, என்ன நீ இப்படி போற, நீ எல்லாம் சரியா நடக்கிறா, நீ மாத்திரம் இப்படி ஆடி நடக்கும்போது எனக்கெல்லாம் இந்த பல்லக்கு ஆடுறது எனக்கு ஒழுங்கா உட்கார முடியலையே அப்படின்னு. அப்ப அவர் சொல்ற, இல்ல கீழே வந்து நிறைய அந்த கிருமிகள், இந்த இது என்னது எறும்புகள்லாம் ஊடுறது, அதை மிதிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு பார்த்து நான் காலை வச்சுன்னு போறேன். இது கேட்டோன்னு அவர் புரிஞ்சு போயிடுது, யாருக்கு, ராஜாக்கு, இவர் வந்து சாதாரண ஆளு கிடையாது அப்படின்னு. அப்புறம் அவருக்கு எல்லாம் நிறைய அறிவுரை கொடுத்து இவர் கேட்க அவர் சொல்ல அந்த மாதிரி அப்பதான் புரியுது, இவர் வந்து சாதாரண ஆளு கிடையாது, பெரிய ஞானி அப்படின்னு. அவர் வந்து ஜடபரதரா அந்த டைம்ல 3வது ஜன்மத்துல அவருக்கு பேரு ஜடபரதர். இல்ல ஜடபரத ஸ்டோரி சொல்லுவாங்க. இதுல இருந்து என்னன்னாக்கா அந்த காலம் கடைசி காலத்துல அவர் என்ன நினைக்கிறாரோ அது போல ஆகி விடுவார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்டோரி இருக்கு. ஐயமின்றி அந்நிலை ஒருவன் தனது உடலை விடும்போது எந்த நிலையை எண்ணுகிறானோ ஐயமின்றி அந்நிலையை அவன் அடைகிறான். ஸ்ரீபிரியா மதன் படி. हरे कृष्ण श्रीप्रिया। हरे कृष्ण माताजी। तस्मात् सर्वेषु कालेषु माम् अनुस्मर युध्य च मय्यर्पितं मनो बुद्धिर् माम् एवैष्यस्य असंशय। हरे कृष्ण। हरे कृष्ण। यस, அப்ப இதுல எனவே அர்ஜுனா என்னை கிருஷ்ணா ஒரு எப்போதும் எண்ணிக்கொண்டு, கிருஷ்ணாவை எப்பவும் எண்ணிக்கொண்டு, உருவம் உள்ள கிருஷ்ணா எப்பவும் எண்ணிக்கொண்டு, அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை அவருக்கு அதுவும் இவ்வளவு அண்டர்லைன்டு ஃபேக்டா கொடுத்திருக்காங்க, விதிக்கப்பட்ட கடமையான போரிடுதலையும் செய்வாயாக. யாருமே பகவத்கீதால போச்சுனாக்கா அப்புறம் என்ன படிப்பெல்லாம் அவ்வளவுதானா, வீட்டு வேலையெல்லாம் அவ்வளவுதானா அப்படிம்பாங்க. இப்படியெல்லாம் சொல்லவே இல்லை, கிருஷ்ணரே என்ன சொல்ற. ஆனா நம்ம ஃபாலோ பண்றது நம்ம குத்தம். அது யாராவது தப்பா சொன்னா ஆமாமா கரெக்ட் தான், நான் எந்த நேரமும் இந்த பகவத்கீதா படிக்கிறேன், எந்த நேரமும் கிளாஸ்ன்னு இருக்கேன், அதெல்லாம் பண்ணக்கூடாது, வீட்டு வேலையும் பண்ணணும், எது நம்மளோட டியூட்டி உண்டோ அது பண்ணிட்டு அப்புறம் வந்து பகவான். ஆனா பகவான் தியானத்தோட எதுவுமே நம்ம வேலையெல்லாம் பகவான் தியானத்தோட பண்ணணும். ஏன்னா அவர் சொல்லவே இல்லை உங்க டியூட்டி எல்லாம் விட்டுட்டு என்ன பஜனை பண்ணுங்க சொல்லவே இல்லை. அப்ப அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை போரிடுதலையும், அது அர்ஜுனாக்கு போரிடுறது, நமக்கு வேற வேலை இருக்கும், நம்மளோட டியூட்டி நம்ம பண்ணணும். உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து உன்னுடைய மனதையும் புத்தியையும் என்னில் நிலை நிறுத்துவதன் மூலம் நீ என்னையை அடைவாய் என்பது ஐயமில்லை. அசம்சய. திரும்பி லாஸ்ட்ல நிறைய ஒரு வேர்டு வரும், நான் ப்ராமிஸ் பண்றேன், நான் வந்து நோ டவுட் யூ வில் கம் டு மீ, இந்த மாதிரி நிறைய இடத்துல அவர் சொல்றார். இவ்வளவு வாட்டி சொல்லிட்டும் நமக்கு தெரிய மாட்டேங்கிறது. ஆக்சுவலி இப்ப நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணணும், நிறைய பேர் வந்து பகவத்கீதா ஒரு வாட்டியாவது வந்து அட்டென்ட் பண்ணிட்டு அப்புறம் திரும்பி வரவங்க அவங்களோட இஷ்டம்.
ஆனா ஒரு வாட்டியாவது அட்டென்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்க உங்களுக்கு முடிஞ்சவா யாருக்கெல்லாம் தெரியறதோ தெரிஞ்சவெல்லாம் இருக்காங்களோ அவங்க கிட்ட ஒரு வாட்டியாவது நீங்க சொல்லி என்ன சொல்லணும், ஒரு வாட்டி வந்து அட்டென்ட் பண்ணுங்க, அப்புறம் உங்களோட இஷ்டம் அப்படின்னு சொல்லி கூட்டின்னு வாங்க. அடுத்த மாசம் மார்ச் மாசத்துல நிறைய பேர் வரட்டும். சோ இது வந்து பகவான் சொல்றதுனால எல்லாரும் வந்து இதுல இருந்து உங்க செயல்களை எல்லாம் எனக்கு அர்ப்பணித்து அப்படின்னா என்னது, பலநோக்கு செயல்கள் இல்லாம ஏதோ புண்ணிய காரியம் பண்றேன், தான தர்மம் பண்றேன்னா அவருக்கு பெருமைக்கு பண்ணலாம், அதுல ஒரு புண்ணியம் வரும். அது வேண்டாம் நமக்கு. பகவானை நினைத்து பண்ணும்போது புண்ணியமும் வராது, பாவமும் வராது. அப்ப நமக்கு பகவான் இடத்தில் போறதுக்கு ஒரு சந்தேகமும் கிடையாது, ஐயமும் இருக்காது. கண்டிப்பா நம்ம பகவான் உலகத்தை சென்று அடைவோம். எஸ், பாண்டியராஜா படி. हरे कृष्णा। अभ्यास योग युक्तेने सेदसा नान्य कामिनां परम पुरुषम दिव्यम याति वार्तानुचिन्तयन्। हरे कृष्णा। பரமம் யுக்தேன கொஞ்சம் பார்த்து படிச்சோம்னா தெரிஞ்சுக்கும். ஓகே, கொஞ்சம் கொஞ்சம். எஸ், ஏன்னா ஈஸியா தான் இருந்தது இந்த ஸ்லோகம், ஈஸி தான். ஓகே, அப்ப இதுல என்ன சொல்ற, பரமபுருஷ பகவானாக என்னை தியானித்து எப்போதும் தனது மனதை நினைப்பதில் ஈடுபடுத்தி அவரை பத்தி நினைத்து அந்த எல்லா செயல்களையும் பகவானை நினைத்து ஈடுபடுத்தி அவ்வழியிலிருந்து சற்றும் பிறழாது பயிற்சி செய்பவன் பார்த்தனே நிச்சயமாக என்னை அடைகிறான். கண்டிப்பா அவன் வந்து சேத்தசா நானியகாமினா பரமம் யாத்தி பார்த்தாலும் சிந்தை, அவன் வந்து எப்பவுமே சிந்தனையில கூட என்னை நினைத்துன்னு அந்த மாதிரி பண்ணும்போது கண்டிப்பா என்னை அவன் வந்து அடைந்து விடுவான். இது வந்து அடுத்த அஜாமிளர் ஸ்டோரி, அது ஒண்ணு இருக்கு, அதுவும் படிச்சிடலாம். கான்யா குப்ஜா என்னும் ஊரில் அஜாமிளன் என்றொரு பிராமணன் இருந்தார். அவன் ஒரு வேசிய மனம் புரிந்து பிராமண குணங்கள் அனைத்தையும் இழந்தார். நல்ல பிராமணனா இருந்தார், பகவானோட இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தார். ஆனா ஒரு ஆசை வந்துடுத்து, எல்லாரும் நல்லா இருக்காங்களே, ஹஸ்பண்ட் ஒய்ஃபா எல்லா குடும்பம்லாம் குழந்தை குட்டியும் நல்லா இருக்கா, அவருக்கு ஒரு ஆசை வந்துடுத்து, சரி நானும் ஒரு கல்யாணம் பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேசிய மனம் புரிந்தான் அப்படின்னு அவர் ஒரு வேசிய மனம் புரிந்தார். அப்புறம் மனைவி அப்புறம் ஒரு குடும்பமா எடுத்து நிறைய குழந்தை எல்லாம் பெற்று விட்டார். அந்த குழந்தைகளை காப்பாற்றணும், மனைவிக்கு எல்லாம் சாப்பாடு போடணும்னு சொல்லிட்டு நிறைய கெட்ட காரியம் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சார். நேர் வழியில தான் ஒழுங்கு பணம் வராது, அதனால அந்த கெட்ட வழி எப்படியும் சாப்பாடு போடணும் எல்லாருக்கும், அந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சார். மனைவி மக்களை பராமரிப்பதற்காக கொலை செய்தல், கொள்ளையடித்தல், சூதாடுதல், ஏமாற்றுதல் என அனைத்து வகையான பாவ செயல்களிலும் ஈடுபட்டவர் தனது வாழ்வில் 88 ஆண்டுகளை கழித்தார். இந்த 88 ஆண்டுகள் அதே மாதிரி பண்ணிட்டு இருந்தார். அவனுக்கு 10 மகன்கள் இருந்தனர். கடைசி மகனது பேர் நாராயணன். அந்த குழந்தையின் மழலை பேச்சாலும் நடையாலும் அவன் மீது அஜாமிளன் அதிக பற்று கொண்டார். ரொம்ப இல்லாட்டாலே நம்ம வீட்டுல என்ன சின்ன குழந்தை இருந்தா அது ரொம்ப கொஞ்சம் எல்லாம் பண்ணுவோம் இல்லையா, அந்த குழந்தைக்கு பேரு நாராயணன். அப்ப ரொம்ப அதிகப்பற்று, நாராயணா இங்க வா, நாராயணன் இங்க சாப்பிட. அதன் பின் அன்பின் மிகுதியால் அக்குழந்தையை எப்பொழுதும் கொஞ்சி குலாவி நாராயணா இங்கே வா, நாராயண இதை சாப்பிடு என்று பலமுறை அவன் பெயரை சொல்லி அழைத்து அவனது நினைவாகவே வாழ்ந்தார். தனக்கு மரணம் நெருங்குவதை கூட அவன் உணரவில்லை. 88 வயசு ஆயிடுச்சு, நம்ம இன்னும் எவ்வளவு நாள் இருக்க போறோம், எவ்வளவு மணி நேரம் இருக்க போறோம் கூட அவருக்கு அதெல்லாம் நினைவில்லை. அந்த குழந்தைய கொஞ்சம் உட்கார்ந்தார். அப்புறம் என்ன எடுத்து, ஒரு நாள் அஜாமிளன் பயங்கரமான தோற்றத்துடன் கூடிய யமதூதர்கள் கையில் பாசக்கயிறுடன் வருவதை கண்டார். இந்த மாதிரி இவாள்லாம் யமதூதர்கள் வரத பார்த்தார். இது இவாள்லாம் அப்படி வரா, என்னத்துக்கு வரா இவாள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பயந்து விடுற. அப்புறம் அதனால் கலக்கமடைந்து தன் மகனை நாராயணா அப்படின்னு கூப்பிடுற. அப்போ என்ன குழந்தையதான் கூப்பிடுற என்று பலமாக அழைத்தான். அஜாமிளன் பகவானுடைய தெய்வீக நாமத்தை பயத்தின் காரணமாக உச்சரித்த போதிலும் அது குற்றமின்றி இருந்ததால் உடனடியாக விஷ்ணு தூதர்கள் வந்து விட்டார்கள். ஏன்னா நாராயணா சொன்னதுனால வந்துட்டார். விஷ்ணு வராரோ இல்லையா, சக்கரம் முதல்ல வரும், வாகனம் வரும், அப்ப தூதர்களும் வந்துட்டா. அந்த மாதிரி உடனடியாக விஷ்ணு தூதர்கள் அங்கே வந்து அஜாமிளனின் உயிரை பிரிப்பதில் இருந்து யமதூதர்களை தடுத்தனர். என்னத்துக்கு எங்க கொண்டு போறீங்க, நாராயணன் சொல்லியாச்சு, அப்ப எங்க டிபார்ட்மெண்ட் அப்போ அது அவரை பாத்துக்கிறது எங்களோட. இப்ப சொல்ற இல்ல அது குழந்தையதான் கூப்பிட்டா அப்படின்னு, வாட்டவர் நாராயணன் சொல்லியாச்சு. அப்ப இந்த கடவுளை வந்து சொல்லியிருக்கார், நாங்களாம் தூதர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவா தமக்குள்ள சண்டை, அடிதடி சண்டையெல்லாம். யமதூதர்களுக்கும் விஷ்ணு தூதர்களுக்கும் இடையிலான வாத பிரதிவாதங்கள். யமதூதர்களுக்கு யமராஜர் வழங்கிய அறிவுரை. பக்தர்களுக்கு பாதுகாப்பு, பாவத்தை அழிக்கும் ஹரிநாமம். யமராஜரிடமிருந்து பாதுகாப்பு. என்ன தெரியல. அப்புறம் வந்து இது காப்பாத்திட்டார். அப்புறம் ஃபைனலி என்னன்னாக்கா ஓகே, அப்புறம் அவருக்கு வந்து இன்னும் வாழ்நாள் இன்னும் இருக்கு, உனக்கு இன்னும் இறக்குற நேரம் வரல, யூ கேன் ஸ்டில் லிவ் அப்படி சொன்னா அப்பதான் ரியலைஸ் பண்றாரு,
ஒரு வேர்டு நான் வந்து கடைசி நேரத்துல நாராயணா சொன்னதுக்கு இவ்வளவு எஃபெக்ட்னா நான் வாழ்நாள் முழுக்க எவ்வளவு வாட்டி சொல்லியிருக்கலாம் இல்லையா? எவ்வளவு அழகா நான் இதை லைஃப் லீடு பண்ணிருக்கலாம். இப்படி ஒரு தப்பு காரியம் பண்ணிட்டேன்னு அப்படி ரியலைஸ் பண்ணி அவருக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வருஷம் எல்லாம் இருந்து அப்புறம் வந்து பகவானை வந்து கூட்டின்னு போயிட்டார். அப்படின்னா என்னது, அவர் கோலகுணம் போயிட்டார். இது அஜாமலன் சொல்லி இன்னும் இருக்கே எதிரே போட்டார். யமதூதர்களுக்கும் விஷ்ணு தூதர்களுக்கும் இடையே நடந்த சொற்பொழிவை கேட்ட பிறகு அஜாமலன் உயிர்களுக்கும் முழுமுதற் கடவுளுக்கும் இடையிலான உறவை பற்றி தெய்வீக மத கோட்பாடுகளை புரிந்து கொள்ள முடிந்தது. நல்லா புரிஞ்சுன்னு விட்டார். ஓஹோ, இப்படியா விஷயம், நம்ம பகவானோட நாம சொல்லியிருக்கிற முதல்ல இருந்தே நம்ம சொல்லாம விட்டு போயிட்டோமே சொல்லிட்டு ரொம்ப வருந்தினார். அவர் இப்போது ஒரு முழுமையான தூய பக்தர். எனவே அவர் செய்த பாவ செயல்கள் அனைத்தையும் நினைவுபடுத்த முடிந்தது. இது செய்ததற்காக மிகவும் வருத்தப்பட்டார். அவர் ஹரிபக்தி நெறியில் வாழ்ந்து பின் வைகுண்ட விமானம் ஏறி வைகுண்டம் அடைந்தார். இது ஒரு அஜாமலன் ஸ்டோரியும் அடிக்கடி வரும். ஏதாவது ஸ்டோரி வரும்போது ஒரு ஏதாவது இது வரும்போது அஜாமலன் ஸ்டோரி அந்த மாதிரி எல்லாம் வரும். எஸ், சரவண ஜோதி மாதா படிங்க. கவிம் புராணம் அனுஷாஷிதாரம் அனோர் அணியாம்சம் அனுஷ்மரேத்யக சர்வஸ்ய ததாரம் அசிந்திய ரூபம் ஆதித்ய வர்ணம் தமச பரஸ்தாத். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நல்லா படிச்சேன்னு சொல்லணும் பாக்கிறதுக்குள்ள பரஸ்ல நின்னுடுத்தவங்க ரொம்ப நல்லா படிச்சாங்க. ஹரே கிருஷ்ணா. எல்லாம் அறிந்தவர் மிகவும். அப்ப பகவான் யாரு? கவியின் புராணம், ரொம்ப பழைய ஆளு. அர்ஜுனா 5000 years முன்னாடிதான் அர்ஜுனா மாதிரி நின்றுட்டு சொல்றாருனாக்கா, அதுக்கு முன்னாடி நான் சூரிய பகவானுக்கு சொல்லியிருக்கேன் பகவத்கீதாங்கிறார். அவர் எவ்வளவு பழைய ஆளு. அப்ப எல்லாம் அறிந்தவர், மிகவும் பழமையானவர், கட்டுப்படுத்துபவர், எல்லாம் அவரோட கண்ட்ரோல்ல தான். அணுவை விட சிறியவர். அணு அப்படி. அப்புறம் எந்த ஒண்ணு வரும் விபுன்னு, இதுல வரல. விபுனா எல்லா இடத்தையும் பரவி இருக்கார். அணு விபுன்னு வரும். இப்ப அணுனா தெரியல, ஆட்டம் ரொம்ப அதை விட சின்னவரா இருக்கப்பட்டவர், எல்லாவற்றையும் பராமரிப்பவர், அப்புறம் எல்லா பௌதிக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர், இன்கன்சீவபிள் சொல்லுவாங்க. நம்ம வந்து ஒரு இது புரியணும் அப்படின்னா இவர் அந்த இதை புரியறதுக்கும் அப்பாற்பட்டவர். அவ்வளவு இது என்ன பொட்டன்சி அவருக்கு. புரிந்து கொள்ள முடியாதவர், ரூபமுடைய நபர். அவர் வந்து சூரியனை போன்ற பிரகாசமானவர். ஒரு சூரியன் இல்ல, 1000 சூரியன் வந்தா எவ்வளவு பிரகாசமா இருக்குமோ அவ்வளவு பிரகாசமானவர். அப்புறம் என்ன போட்டிருக்கு, ஜட இயற்கையை கடந்த உன்னதமானவர் என்று பரமபுருஷரை ஒருவர் தியானம் செய்ய வேண்டும். இந்த மாதிரி ஒரு பகவானை புரிஞ்சுன்னு நம்ம வந்து தியானம் பண்ணணும். ஏதோ ஒரு பிள்ளை மாடு வைக்கும் பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணக்கூடாது. அவருக்கு எவ்வளவு இது என்னெல்லாம் இருக்கு அவரோட கேரக்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு படிக்கணும். இதுல வந்து பூமி பிரம்மாவை பார்க்க சென்று அசுர மன்னர்கள் மூலம் ஏற்பட்ட பாகவதத்துல ஒரு ஸ்டோரி வரும். அசுர மன்னர்கள் மூலம் ஏற்பட்ட பேரிடர்களை கூறினாள். ரொம்ப எப்பவுமே உண்டு இல்லையா, அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் எப்பவுமே சண்டை நடந்துட்டே இருக்கும். அப்ப அதுல வந்து பூமி பசு வடிவம் பெற்று பிரம்மாவின் முன் தன் கண்களில் கண்ணீர் வடித்தாள். தெரியல, இங்க இருக்கோம் தெரியல. அப்ப என்னது, பின்னர் பிரம்மா ஒரே ஒரு விஷயம், பின்னர் பிரம்மா விஷ்ணுவிடம் அப்ப அந்த மாதிரி வந்து பிரம்மாட்ட வந்து சொல்ற, இந்த மாதிரி எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, பூமியில எந்த நேரம் இவளோட சண்டையெல்லாம் நடக்கிறது. பின்னர் பிரம்மா, இதுவும் எனக்கு ஃபுல் ஸ்டோரி தெரியாது, யாருக்காவது தெரியும்னாக்க ப்ளீஸ் இதுக்கப்புறம் எல்லாம் சொல்லுங்க, எழுதி வச்சுக்கோ, நிறைய ஸ்டோரியா இருக்கு இந்த இதுல. பின்னர் பிரம்மா விஷ்ணுவிடம் இருந்து பிரம்மாவுக்கு ஒரு செய்தி அனுப்பும் போது அவர் தனிப்பட்ட முறையில் தியானம் செய்து கொண்டிருந்தார். பிரம்மா தேவர்களை செய்தியை தெரிவித்தார், நோக்கி செய்தியை தெரிவித்தார். இதுல மெயினா இதுல என்ன படிக்கணும்னாக்கா, பிரம்மாவா இருக்கட்டும் சிவனா இருக்கட்டும், யார தியானம் பண்ற, சிவனும் இப்படி தியான நிலையில இருக்கான்னா கிருஷ்ணரோட தான் தியானிச்சுருக்கார். பிரம்மாவை யார தியானிக்கிறார்னா விஷ்ணுவை தான் தியானிக்கிறார். இது விலாச விரிவாக்கம், இதுவும் நிறைய கொஞ்சம் சொல்லணும். இது யாருக்கு தெரியுமோ அவ வந்து அப்புறம் சொல்லணும். அப்புறம் இது ஸ்ரீதேவி மாதாஜி சொல்லுங்க. हरे कृष्ण माताजी. माम उपेद्य पुनर्जन्म दुःखालम अशाश्वतम शाश्वतं नाप्नुवन्ति महात्मानः संसिद्धिं परमां गताः. இங்க நான் தப்பு சொன்னேன்னா உங்களோட நின்னு போயிடுச்சு. கரெக்டா தான் சொன்னோம். ஆலயம் கேக்கலையா? துக்காலயம் கேட்டுதா? அப்புறம் அசாஸ்வதம் கொஞ்சம் தப்பா எடுத்தா. சாஸ்வதம்னா எப்பவும் உள்ளது, அசாஸ்வதம் டெம்பரரி. ஓகே,
இப்போ பக்தியில் யோகிகளான மகாத்மாக்கள் என்னை அடைந்த பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகிற்கு திரும்பி வருவதே இல்லை. யாரு பகவான் இடத்துலதான் நம்ம ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர்ஸ் தான் பகவான் சொல்லுவேன். ஒரு வாட்டி ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர்ஸ்ல ஹோம்ல போயிட்டோம்னா திரும்பி வரவே மாட்டோம். கீழே திரும்பி பாம்பு கடிக்கிறதா அவன் ஏணியில ஏறுவாமா பண்ண மாட்டோம். ஆனா கீழே விளையாடுறவா ஏறி ஏணியில ஏறுவா, திரும்பி பாம்பு கடிச்சு திரும்பி வருவா, திரும்பி பண்ணிட்டு இருப்பா. ஆனா ஒரு வாட்டி ஹோம் அப்படின்னா பகவானோட உலகத்துக்கு போய் சேர்ந்துட்டோம்னா இந்த உலகத்தை நாம திரும்பி பிறப்பது இல்லை. பக்தியில் அது யாரு? யோகிகள். யாரு பக்தியில ரொம்ப யோகிகளாக மகாத்மாக்கள் என்னை அடைந்த பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகிற்கு திரும்பி வருவதே இல்லை. ஏனெனில் அவர்கள் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விட்டனர். ஏன்னா அந்த ஒரு நாலேஜ் இருக்கிறதால யோகினாலே ஃபுல் நாலேஜபிள் பர்சன். அவருக்கு நல்லா தெரிஞ்சு போயிடுத்து இது இந்த அசாஸ்வதம் என் துக்காலே இருக்கிறதோ நம்ம ஜெயில மாதிரி இருக்கிறவங்கதான் இருக்கும். இதுல இருந்து விடுபடணும்னு சொல்லிட்டு அவ நல்ல பகவானோட காரியங்கள்லாம் பண்ணி இதுல இருந்து விடுபட்டு போய்விட்டார்கள். திரும்பி இதுல இந்த சைக்கிள்ல பிறப்பு இறப்புன்னு அவளுக்கு கிடையாது. எஸ். அப்புறம் ஸ்ரீதேவி மாதாஜி யார் படிச்சா? நீங்கதான் படிச்சவங்க. ஆமா, நான் தான் படிச்சேன். ஹேண்ட் டவுன் பண்ணிடுங்க. யார் படிக்கலையோ அவங்க யாராவது ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. சோ வி வில் கிவ் அ சான்ஸ். ஒரு வாட்டி எல்லாரும் ஜானகிரமன் பிரபுஜி எடுத்து கை தூக்கலையா? யாரெல்லாம் படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டோ பாயால சொல்லலாம். பாண்டியராஜ் பிரபுஜி படிச்சுட்டோம் இல்லையா? ஒரு வாட்டி படிச்சேன். பாகியலட்சுமி மாதாஜி படிக்கணுமா? நான் கேட்கணும் வெயிட் பண்ணக்கூடாது, நீங்களே படிக்கலாம். அமுதா சோமசுந்தரம் படிக்கட்டுங்களா? படிங்க. ஆப்ரஹ்மா போனால் லோகோ புனர் ஆவர்ஜுனோ அர்ஜுனா மாம் உபதேது கௌந்தேய புனர்ஜன்ம வித்யதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்ப இதுல என்னது? ஜட உலகின் மிக உயர்ந்த லோகத்தில் இருந்து மிகவும் தாழ்ந்த லோகம் வரை, இந்த பிரம்ம லோகத்திலேருந்து அத்தல வித்தல சுத்தல பாத்தாளம் வரைக்கும் உள்ளது எல்லாமே இப்படி மிகவும் தாழ்ந்த லோகம் வரை அனைத்தும் பிறப்பும் நிரப்பும் மாறி மாறி நடைபெறும் துன்பம் நிறைந்த இடங்களே. சொந்த நம்ம அர்த்தம் மாத்திரம் இல்ல, மேல சொர்க்கம் லோகம்லேருந்து கீழே வரைக்கும் உள்ளதெல்லாம் இறப்பும் பிறப்பும் வந்துட்டே இருக்கும். துக்காலயம் நிறைய துக்கங்களும் இருக்கும் அங்கெல்லாம். ஆனால் குந்தின் மகனே என்னுடைய இடத்தை அடைபவன். இது யார் சொல்றாங்க? பகவானே சொல்றா, பகவத்கீதா சொல்றா. பகவான் உலகம் இல்லைன்னு சொல்றதெல்லாம் தப்பு. பகவான் உலகம் இருக்கு. பகவான் ஃபார்ம் இல்லைன்னா பகவத்கீதால கொடுத்துருக்கு. பகவான் ஃபார்ம் இருக்கு, அவருக்கு நிறைய என்னது கேரக்டர்ஸ் இருக்கு, நல்ல அப்பலன்ஸ் இருக்கு. இதெல்லாம் பகவத்கீதால இருக்கு. அதனால நம்ம நம்பிதான் ஆகணும், வேற வழி இல்ல. இதெல்லாம் நம்ப மாட்டேன்னா அப்புறம் படிச்சு பிரயோஜனம் இல்லை. அதனால்தான் நம்ம எது படிக்கிறோமோ கரெக்டா இந்த ப்ராசஸ்ல என்னது டிவோட்டி டிசிப்ளிக் சக்சஷன்ல நம்ம இஸ்கான்ல அப்படிதான் படிக்கிறோம். டிசிப்ளிக் சக்சஷன் ஒரு குருஜி ஒரு சீடருக்கு சொல்லி அந்த சீடர் குரு ஆயிட்டு அவர் வேற சொல்லி அந்த மாதிரி படிக்கும்போது என்ன கரெக்டா நம்ம படிச்சுக்கணும். நடுவில் யாரும் ஏதாவது குழப்பம் பண்ணி அதுக்கு வேற ஒரு அர்த்தம் பண்ணி அந்த மாதிரி படிக்கிறது கிடையாது. இது பகவானே சொல்லியிருக்கார். குந்தியின் மகனே என்னுடைய இடத்தை அடைபவன். அது கோலோக விருந்தாவன். நம்ம ஊர்ல இருக்க விருந்தாவன் எல்லாரும் போய் ஒரு வாட்டியாவது போய் பார்க்கணும். அவர் பகவான் அவதரித்த இடம், அங்க போய் பார்க்கலாம். அவர் இப்ப இருக்கிறது எங்க? கோலோக பிருந்தாவன். கோலோகம்னா இந்த ஆன்மீக உலகம். அங்க ஒரு பிருந்தாவனம் இருக்கு. அங்க இன்னும் நல்லா இருக்கும். அங்க யாரு ஒரு வாட்டி நம்ம நல்ல புண்ணியம்னா ரொம்ப நல்ல காரியம்னா பண்ணிட்டு அந்த இடம் போயிட்டோம்னாக்கா திரும்பி இங்க பிறக்க மாட்டோம். அண்ட் அந்த உலகம் அழியவும் படாது. என்னுடைய இடத்தை அடைபவன் என்று மறுபிறவி எடுப்பதில்லை. புனர்ஜென்ம ந வித்யத்தை இல்லை. திரும்பி புனர்ஜென்மம்னா திரும்பி ஜென்மம் எடுக்க மாட்டாங்க. கலவரம் நிறைந்த சொர்க்கம். சொர்க்கத்துலயும் எப்படி எல்லாம் நன்னா இருக்கிற போல இருக்கும். ஆனா கலவரம் அங்கேயும் நிறைய கலவரம் இருக்கும். கலவரம் நிறைந்த பூமி எது? இதா எது போட்டிருக்கா? ஆமா இதுதான். இது கலவரம் இல்ல சாரி, இது கலவரம் நிறைந்த பூமியா? கரெக்ட், இதுதான் பூமி. ஏன்னா அட்டாமிக் பாம்பு அதெல்லாம் ட்ரை பண்றாங்களே. சோ அட்டாமிக் இதெல்லாம் எதுக்கு ட்ரை பண்றாங்கன்னா யாராவது எனிமி அழிக்கிறதுக்கு அப்படின்னு. அந்த நம்ம ட்ரை பண்றோம்னா அவனும் தான் பண்ணிட்டு இருப்பான் இல்லையா? எல்லா கண்ட்ரியும் அவ ப்ரொடெக்ஷனுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பாம்பு போட்டா ஒரு எல்லாமே இதுதான் பஸ்மம் ஆகும். அந்த மாதிரி எப்போ கலவரம் நியூஸ் கட்ட அதுதான் வரும். அதனால நியூஸ் எல்லாம் படிக்க கூடாதும்பா. ஆனா கொஞ்சம் நிலவரம் தெரியறதுக்கு நம்ம படிக்கலாம். ஆனா அதுலயே ஊன்றி போய் ஒண்ணும் பண்ண முடியாது. வாழையெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப நம்ம அதெல்லாம் படிக்காம ஆன்மீகத்துல கொஞ்சம் நாட்டம் வச்சுக்கணும். இந்த மாதிரி இந்த பூமி எப்படி? கலவரம் நிறைந்த பூமி தான். சொர்க்கம் எப்படி? கலவரம் நிறைந்த சொர்க்கம். அங்க தேவர்கள் இவா அசுரர்களை சண்டை போட்டுதான் இருப்பா. அதுவும் இருக்கும் அங்க. நரகமும் மிகவும் கொடுமையானது. தீர வறுக்கிறது என்ன அப்படி இப்படி எல்லாமோ யாரு பாவம் பண்ணிருப்பாளோ அவளுக்கு அவ நம்ம டிபார்ட்மெண்ட் கிடையாது. நம்ம எல்லாம் பாவம் எல்லாம் பண்றது கிடையாது. நம்ம புண்ணியம் பண்றோம். ஆனா அங்க போனாலும் பெரிய இது ரொம்ப நமக்கு இது கிடைக்காது.
ஏதோ கொஞ்சம் அனுபவிப்போம், சோமரசம் குடிப்போமா இருக்கும், கொஞ்சம் டான்ஸ் எல்லாம் பார்ப்போமா இருக்கும். புண்ணியம் தெரிந்தப்பறம் திரும்பி வருவோம். இந்த மாதிரி கலவரம் நிறைந்த பூமியில தான் வருவோம். இந்த எல்லா உலகமும் ஒன்னும் சரியான உலகம் கிடையாது. கிருஷ்ண உலகம் தான் பெஸ்ட். அங்க போய் விடணும். எஸ், யார் படிக்கிறது ரெடியா இருக்கேள்? ஹரே கிருஷ்ணா. எனிபடி யார் படிக்கிறதுல நாங்க படிச்சிருக்கோம். हरे कृष्ण माताजी, नाम वास्किरे माताजी। படிங்க மாதாஜி. சொன்னேன் सहस्रयुगपर्यन्तम् अगर्यत् ब्रह्मणो विदुः रात्रिं युगसहस्रान्तां देहोरात्रविदो जना। 18 படிச்சிருங்க. 18, 19 हरे कृष्ण माताजी। இதுவும் படிச்சிருங்க. हरे कृष्ण माताजी। माताजी भाग्यलक्ष्मी माताजी படிச்சிருங்க. अस्ति माताजी। हरे कृष्ण माताजी। अव्यक्तात् व्यक्तय सर्व प्रभवन्त्यकारागमे रात्रियागमे प्रलीयन्ते तत्र वाव्यक्त संजहे। हरे कृष्ण माताजी। 19 படிங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण மூணும் படிங்கோ சொன்னேன். हरे कृष्ण हरे कृष्ण। भूतक्रामसये वायं भूत्वा भूत्वा प्रलीयते रात्रियागमे वसच्च असह रात्रियागमे वसपात प्रवद्यहारकारमे। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। रात्र्यागमे अवशः पार्थ प्रभवत्यहरागमे। எஸ், இப்போ 17, 18, 19 என்ன கொடுத்திருக்கான்னு இங்கே பார்க்கலாம். மனித கணக்கின்படி 1000 யுகங்களை கொண்ட காலம் பிரம்மாவின் ஒரு பகலாகும். 1000 யுகங்கள், 4 யுகம், அது போல 1000 அந்த 4 யுகமா போனாதான் அவரோடு ஒரு பகலாகும். அவரது இரவின் காலமும் அதே போன்று நீண்டதே. இதுதான் போட்டிருக்காரு. சஹஸ்ர யுக பரியந்தம், 1000 அதெல்லாம் போட்டு. அப்புறம் பிரம்மாவின் பகல் தோன்றும் போது எல்லா ஜீவாத்மாக்களும் அவ்யக்த நிலையிலிருந்து தோன்றுகின்றனர். அவ்யக்தம்னா அன்மேனிஃபெஸ்டட் ஸ்டேஜ். அவரோட பகல் தோன்றும் போது எல்லாம் அந்த அன்மேனிஃபெஸ்டட் ஸ்டேஜ் ஒருத்தரா விரிவு பெற்று ஒருத்தருக்கு ஒரு உடல் கிடைத்து அப்படி இப்படி வருவாங்க. பின்னர் இரவு வந்தவுடன் அவர்கள் மீண்டும் அவ்யக்தத்துடன் இணைந்துள்ளது. எல்லாம் அவ்யக்த ஃபார்ம்ல வந்துடும். எல்லாம் இந்த மேனிஃபெஸ்டடா இருக்கிறதுலாம் அன்மேனிஃபெஸ்ட் ஃபார்ம்ல வந்துடும். திரும்பி அவர் பகலாகும்போது எல்லாம் அப்படி வெளிப்படும். அப்படி ஒரு நாளும் இந்த மாதிரி அப்போ அது என்னது அழியறது, அது ஃபுல் அழியறது இல்லையே. அவரோட இரவு அவரோட பகல் அது மாறும்போது இது போயிட்டு இருக்கும். மீண்டும் மீண்டும் பிரம்மாவின் பகல் வரும்போது இந்த ஜீவாத்மாக்கள் தோன்றுகின்றனர். பிரம்மாவின் இரவு வரும்போது அவர்கள் அநாதரவாக அழிக்கப்படுகின்றனர். இதுவும் போட்டிருக்கீங்க. எஸ், அப்ப இதுல எல்லாம் என்ன உலகம்? பூலோகத்துல யார் இருப்பாங்க? முதல்ல அதை பார்த்தோம்னா மனிதர்கள். ஓகே, நமக்கு ஜஸ்ட் ஒரு ஸ்டெப் மேல இருக்கிறவங்க பூவர்லோகம். பூவர்லோகம் யாரு? முன்னோர்கள். அதனால அந்த தித்தி எல்லாம் கொடுக்கும்போது முன்னோர்களை நினைத்து கொடுக்கும்போது அவர் அங்க இருக்காங்க. அவங்க பகவான் உலகத்தை போனாங்களா இல்லையா தெரியாது. ஃபர்ஸ்ட் போறது முன்னோர்கள் போறது அந்த உலகம் தான். அப்புறம் அவர் பேலன்ஸ் ஷீட் எல்லாம் டேலி பண்ணி எங்க போனோம்ல அது கணக்கு எடுக்கிறதுக்கு 1 வருஷம் எடுக்கும். அவருக்கு அவளுக்கு அடுத்த ஃபார்ம் எடுக்கிறதுக்கோ இல்ல ஒரு என்னது கோலோக விருந்தாவன் போறதுக்கோ இட் டேக்ஸ் 1 இயர். அதனால அந்த 1 இயருக்கு என்னெல்லாம் காரியங்கள்லாம் சொல்லிருக்கோ அதெல்லாம் பண்றாங்க. ஏன்னா அவங்க டிராவல் பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த ஆத்மா ஒரு இதா டிராவல் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும். அப்படி அப்ப அது முன்னோர்கள் இருக்கிறது புவர்லோகம். அதுக்கு மேல தேவர்கள் இருக்கிறது ஸ்வர்கலோகம். அதுக்கு மேல மகர்லோகம், அங்க யார் இருக்காங்க? பிருகுமுனி பிரஜாபதிகள். அதுக்கு மேல ஜனலோகம், பிரஜாபதிகள் இருக்காங்க. தப்பலோகம், சனத்குமாரர்கள். அப்புறம் மேல மோஸ்ட் இருப்பது பிரம்மா, அவர் சத்தியலோகத்தில் இருக்கார். அதே போல மனிதர்களுக்கு கீழே உள்ளது அத்தள வித்தள இருக்கு. அத்தள லோகத்துல அசுரர்கள் இருக்காங்க. விதள லோகத்துல அசுரர்களும் பூதகணங்களும் சிவபெருமான் அதுல ஹெட்டா இருக்கார். இவெல்லாம் சிவபெருமான் இந்த இடத்துலதான் இருக்கார். எங்க? வித்தள லோகத்துல இருக்கார். சுத்தல லோகத்துல மகாபலி சக்கரவர்த்தி அங்க இருக்கார். அப்புறம் இது தலாதளம், அதுல ஏன் அசுரர்கள் மாயாதானவர்கள் அவருக்கா. அப்புறம் மகாதளத்துல நாகங்கள், ரசாதளத்தை தைத்தியர்கள், பாதாள லோகத்துல நாகங்கள். இது வாசுகிங்கிற நாகம் உங்களுக்கு. நீ ரொம்ப இதெல்லாம் டீப்பா எல்லாம் ஸ்டடியை நான் பண்ணல. யாருக்கா ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்துன்னா கூகுள் பண்ணி பாத்துக்கலாம். நமக்கு அவ்வளவு இப்பத்த லெவல்ல இந்த பகவத்கீதா ஃபர்ஸ்ட் லெவல் அதெல்லாம் வேண்டாம். சும்மா மேலோட்டமா இதெல்லாம் படிச்சுனா போறோம். நம்ம குவிஸ் ரிலேட்டட் என்ன உண்டோ அது படிக்கலாம். இன்னும் அப்புறம் யாருக்கா நல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு இதெல்லாம் படிக்கணும்னா you can go deep into that. எஸ், நெக்ஸ்ட் 8.20 யார் படிக்கணும்? ஹரே கிருஷ்ணா. எனிபடி? நானே படிச்சுட்டேன். பரஸ்தஸ்மாத்து பாவோ புஷ்பா மாதாஜி படிக்கணுமா?
நீங்க நடுநடுல சத்தம் வருது யாரு? இந்த மாதாஜி இன்னும் படிக்கல, இந்திராணி மாதாஜி இன்னும் படிக்கல. யாரு படிக்கல அவங்க படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக படிக்கலாம். சாந்தி மாதாஜி படிச்சாச்சு, அலினி மாதாஜி படிக்கலன்னு நினைக்கிறேன். யார் படிக்கிறதுக்கு இல்ல, நீங்க வேலையா இருந்தா எனக்கு தெரியாது இல்லையா? சோ ஐ நீட் நாட் டு வெயிட். அதனால நான் ஆரம்பிச்சோம். படிக்கிறேன் மாதாஜி. சாந்தி படிங்க. ஹரே கிருஷ்ணா. பரஸ்தமா தஸ்மாத் து பாவோ அன்யோ அவ்யக்தோ அவ்யாக்தாத் சனாதனக ய ச சர்வேஷு பூதேஷு நஷ்யத் சுன வினஷ்யதி. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் 20. பரஸ் ஹரே கிருஷ்ணா. பரஸ் தஸ்மாத் து பாவோ. மாதாஜி மாதாஜி படிச்சாச்சு, மாதாஜி அது படிச்சு முடிச்சாச்சு நீங்க. இன்னும் மற்றொரு இயல்பு உள்ளது, மற்றொரு இடம் இருக்கு. இப்ப நம்ம என்ன இது பார்த்தோம், மேல 6 உலகம், கீழே 7 உலகம் பார்த்தோம் இல்லையா? அதை தவிர இன்னொரு மற்றொரு இது உலகம் இருக்கு. இது நித்தியமானது மற்றும் இது வெளிப்படையான மற்றும் வெளிப்படுத்தப்படாத, வெளிப்படுத்தப்படாத அந்த விஷயத்திற்கு அப்பாற்பட்டது. இது மிக உயர்ந்தது மற்றும் ஒருபோதும் அழிக்கப்படுவதில்லை. இந்த உலகில் உள்ள அனைத்துமே நிர்மூலமாக்கப்படும் போது, பாக்கி எல்லாம் அந்த நிர்மூலம்னா என்னது, எல்லாம் அழிஞ்சு போகும்போது இந்த பகுதி அப்படியே இருக்கிறது. எந்த பகுதி? இதுதான் கிருஷ்ண உலகம், கோலோக விருந்தாவனம். நிறைய பேர் இருக்கு, கோலோக விருந்தாவனம், கிருஷ்ணா சபோட் அப்படிலாம் நம்ம படிக்கிறோம் இங்கிலீஷ்ல எல்லாம். ஏன் அப்ப இந்த இடம் தான் பகவானுடைய இடம். எப்படி இந்த மாதிரி இருக்கும். அது வந்து அவ்யக்தம் வியக்தம் அந்த மாதிரி எல்லாம் அதையும் தாண்டி இந்த இடம் வந்து இப்படி இதுவும் அழியவும் படாது. அது வந்து எப்பவுமே பிரகாசமா இருக்கும். சூரிய வெளிச்சத்தினால பிரகாசம் அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. சூரியன் சந்திரன் எல்லாம் இங்க எத்தவே முடியாது, ஏன்னா ரொம்ப மேல இருக்கு. அங்க எந்த நேரம் பிரகாசம் இருக்கு. ஏன்னா இவர் இருக்கார், கிருஷ்ணர் இருக்கார். அப்படின்னு மிக உயர்ந்தது மற்றும் ஒருபோதும் அழிக்கப்படுவதில்லை. நெக்ஸ்ட் பார்க்கலாம். எஸ், நெக்ஸ்ட் யாரா படிக்கணுமா? நான் படிச்சுட்டே போறேன், மணி டைம் ஆயிடுது. எஸ். அக்னிர்ஜோதிர் அஹஹ சுக்லஹ ஷண்மாசா உத்தராயணம் தத்ர பிரயாத கச்சந்தி பிரம்ம பிரம்ம விதோ ஜனாः धूमो रात्रिस्तथा कृष्णः षण्मासा दक्षिणायनम् तत्र चान्द्रामसं ज्योतिर्योगी प्राप्य निवर्तते. இப்ப இறக்கும் போது எப்படி, எந்த டைம்ல யாரு இருந்தா எங்க போய் சேருவா? இது ஒன்லி பாஸ், இதுக்கப்புறம் ஒரு ஃபுல் ஸ்டாப் கிடையாது. அதனால இது படிச்சிடும் அப்படியா நல்லா உட்காரக்கூடாது. ஏன் இது ஒன்லி செமி காலன் அப்படின்னா என்னது, ஜஸ்ட் கமா மாதிரி. அப்ப இதுல என்ன போட்டிருக்கு? அக்னி, வெளிச்சம், நல்ல வெளிச்சம் உள்ளது. பரபிரம்மனை அறிந்தவர்கள் அக்னி தேவனின் ஆதிக்கத்தால், அக்னி தேவன் ஆதிக்கம் எப்போ இருக்கும்? டே டைம்ல, காலையில நேரம். காலையில ஒரு 10 மணில வச்சுக்கலாம். அவர் 6 மணிக்கு உதிக்கிறார், ஆனால் நல்ல தகதான் எரியறதுன்னா நல்ல உச்ச வெயில் அந்த மாதிரி. அந்த டைம்ல ஒளியில் பகலில் நல்ல நேரத்தில் வளர்ப்பிறை சந்திரனோட வளர்ப்பிறை எல்லாம் நம்ம பார்க்கணும் இல்லையா? நம்ம இப்ப ஏகாதசி 2 ஏகாதசி வரும். ஒண்ணு வளர்ப்பிறை போது ஏகாதசி வரும், தேய்பிறையிலே ஏகாதசி வரும். அந்த மாதிரி இப்ப மாசத்துல 2 இடம் உண்டு, வளர்ப்பிறை உண்டு, இது உண்டு, தேய்பிறையும் உண்டு. அப்ப அந்த மாதிரி வளர்ப்பிறையோட அந்த டைம்ல உள்ள 2 வாரங்களில் சூரியன் வடக்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களில் இவ்வுலகை விட்டு சென்ற அந்த பரமனை அடைகின்றன. அந்த மாதிரி யாரு அந்த மாதிரி இறக்குறாங்களோ, யாரு பகல் நேரத்துல இறக்குறாங்களோ, அப்புறம் என்னது இது வளர்ப்பிறை அந்த டைம்ல இறக்குறாங்களோ, அப்புறம் என்னது பகல், அதான் பகல் நல்ல வெயில் இருக்கிற நேரம், அப்புறம் என்னது வளர்ப்பிறை, அப்புறம் சூரியன் வடக்கு நோக்கி 6 மாதங்கள். இது வடக்குன்னா என்னது, உத்தராயண். ஆமா உத்தராயண் வடக்கு. ஒரு நிமிஷம், இங்க என்ன போட்டிருக்கு? சந்திரலோகம் மீண்டும். ஓகே, தட்சிணா சாரி உத்தராயண். உத்தராயணம் இந்த இது நம்ம பொங்கலுக்கு அப்புறம் உத்தராயணம் ஆரம்பிக்கிறது இல்லையா? உத்தராயண புண்ணிய திதி சொல்றோமே. அப்போ இந்த ஜனவரியில இருந்து ஜனவரி 14 இருந்து இந்த தை மாசம் பிறக்கிறது இல்லையா? தையில இருந்து ஜூன் 16, ஜூன் மிட் ஜூன் வரைக்கும் அது வந்து உத்தராயணம். இந்த டைம்ல யாராவது இறந்து போச்சுனாக்கா அவங்க கண்டிப்பா பகவானோட உலகை அடைவாங்க. செமி காலன், அது எண்டு இல்ல. ஓகே, அப்புறம் என்னது தூமோ, இந்த மாதிரி புகமண்டலமா இருக்கிற டைம்ல ராத்திரி, தத்தான அண்ட் கிருஷ்ணக இருட்டு, ஷண்மாசா 6 மாசம், தட்சிணாயணம் இங்கே போட்டிருக்கேன், உத்தராயணம் கரெக்ட், நான் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். தட்சிணாயணம் இங்க இதுல மீனிங்ல பார்க்கலாம். புகையிலும் இரவிலும் தேய்பிரையிலும் இங்க இருக்கிறது ஆப்போசிட்டா இங்க படிக்கலாம்.
சூரியன் தெற்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களில் இரவு நேரத்துல அந்த மாதிரி யாரு இறக்குறாங்களோ, யாரு தேய்பிரையில சூரியன் தெற்கு நோக்கி செல்லும் தட்சிணாயன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வுலகை விட்டு செல்லும் யோகிகள் சந்திரலோகத்தை அடைந்து மீண்டும் திரும்பி வருகின்றனர். அவரை பகவானோட உலகத்தை பரமனை அடைய மாட்டாங்க. அவங்க திரும்பி பிறப்பாங்க அப்படின்னு. இது திஸ் இஸ் நாட் நமக்கு கிடையாது. இது யோகிகள் போட்டிருக்கா. யாரு கிருஷ்ணாவோட இதுல இருக்காங்க அவங்களுக்கு கிடையாது. நம்மளாம் கிருஷ்ண பக்தாசா இருக்கும். டிவோட்டிஸ்க்கு வேற கணக்கு இருக்கு. இது நான் டிவோட்டிஸ்க்கு தான் இது. ஓகே, இப்ப நெக்ஸ்ட் இது பண்ணுங்க. வேதேஷு யஜ்ஞேஷு தபஸ்ஸு சைவ தானேஷு யத் புண்ணிய ஃபலம் பிரதிஷ்டம் அத்யேதி தத் சர்வம் இதம் விதித்வா யோகி பரம் ஸ்தானம் உபைதி சாத்யம். அப்படின்னா என்னது? பக்தி தொண்டின் பாதையை ஏற்பவன் நம்ம எல்லாரும் தான். ஓகே, நம்ம எல்லாம் பக்தி தொண்டில வந்திருக்கோம். வேதங்களை படிக்கிறோம். என்ன வேதம் படிக்கணும்? பகவத்கீதா தான் ஒரு வேதம். ஏன்னா அதுலதான் எல்லா வேதத்தோட சாரமும் போட்டிருக்கு. அப்ப நம்ம படிக்கிறோம், அதையும் படிக்கிறோம். யாகங்களை செய்தால் என்ன யாகம் பண்றோம்? இதெல்லாம் இந்த மாதிரி ஹோமம் பண்ணலையே அப்படின்னாக்கா, இந்த மாதிரி ஹோமம் பண்ண வேண்டாம். நம்ம தான் நாம ஜபா பண்ணிட்டு இருக்கோமே. பகவான் நாமத்தை சொல்றோம், எவ்வளவு வாட்டி சொல்றோம். சோ அந்த மாதிரி எல்லாம் செய்யறவங்க தவம் புரிதல். தவம்னா இந்த மாதிரி 18 days கோர்ஸ் வரதே பெரிய தவம். இதை தவிர எவ்வளவு கிளாஸ் அட்டன் பண்றீங்க? சோ அதெல்லாமே ஒரு தவம். ஏன்னா அந்த போனோம்னு அந்த வெறியோட நம்ம கிளாஸ் போறோம் இல்லையா, அதெல்லாமே ஒரு பார்ட் ஆஃப் தவம் தான். இல்லாட்ட மூச்சை பிடிச்சு இந்த மாதிரிதான் தவம், அந்த மாதிரி கிடையாது. அப்புறம் தானம் கொடுத்தல் எல்லாமே பண்றோம். நடக்கிறது கோயிலுக்கு எல்லாரும் கொடுக்கணும்னா தாராளமா கொடுக்கலாம். நம்மளால முடிஞ்ச 500ல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. 500 வெளியில போயிட்டு வரத்துக்குள்ள 500 ரூபாய் எப்படி காலியா இருக்குன்னு தெரியாது, எப்படி விலைவாசி. அப்போ அந்த 500 ரூபாயில இருந்து ஆரம்பிக்கலாம். மாசம் ஒரு 500 ரூபாய் எப்படி எதுக்கலாமோ போறது, அந்த மாதிரி கொடுக்கலாம். ஆனா தானம் எப்பங்க இனிமே வரும், அதுவும் அந்த சாப்டரும் வரும். எங்க கொடுக்கணும், எங்க கொடுக்க கூடாது, அதுவும் நம்ம படிக்கணும். அப்ப இந்த மாதிரி கோயில் கட்டுறதுக்கு எல்லாம் கொடுக்கலாம். நமக்கு ஒரு இஸ்கான் சென்டர்லயே கோயில் கட்டுறாங்க, அதுல எல்லாம் கொடுக்கலாம். தானம் கொடுத்தல் கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல். நல்ல கர்மனா கர்ம, அப்புறம் ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல். கர்மனா நல்ல செயல், பகவானை நோக்கி செயல். அப்புறம் ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல், ஞானம் வளர்த்திருக்கிறது. நம்ம இப்ப பகவத்கீதா நல்லா தெரியணும், கொஞ்சம் பாகவதம் படிக்கலாம். அது கொஞ்சம் நல்லா தெரியணும், ஒரு சைத்தன்ய சரிதாமிர்தா தான் இப்பதான் நடக்கிறது கிளாஸ். அங்கெல்லாம் நம்ம ஒன்னும் புரியாது, ஃபர்ஸ்ட் எல்லாம் ஒன்னும் புரியாது. கேட்டுக்கலாம், கேட்க என்னவோ கேட்டுட்டு இருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சு வரும். ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல் ஆகியவற்றால் அடையப்படும் பலன்களை இழப்பதில்லை. யாரு நம்ம இதெல்லாம் அட்டன் பண்ணினா இது ஒண்ணும் நம்ம வேஸ்டா போகாது. பக்தி தொண்டை செய்வதன் மூலமாகவே இவை அனைத்தையும் பெற்று இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை அவன் அடைகிறான். இதெல்லாம் பண்ணினாலே நம்ம வந்துருவோம். அவன் காத்தால இருந்தானா, ராத்திரி இருந்தானா, அப்புறம் என்னது உத்தராயணா, தட்சிணாயனா, தேய்பிரையா, வளர்ப்பிரையா, ஒன்னும் பார்க்க வேண்டாம். இந்த மாதிரி பக்தி தொண்டில் இருக்கிறவங்க மேல கொடுத்திருக்கிற இதெல்லாமே பண்றவங்க யாரு? அந்த டிவோட்டி கண்டிப்பா என்னோட உலகத்துக்கு வருவான். அப்ப நமக்கு அந்த அதனாலதான் அதை அதுலயே நிறைய பேர் கொஸ்டின் கேட்பான். அது என்ன உத்தராயணமா தட்சிணாயனா? அது ஜாஸ்தி கவனிக்கிறது, அதனாலதான் நானே குழம்பு போனேன். அந்த ஸ்லோகத்திலேயே கொடுத்துருக்கு உத்தராயண் தட்சிணாயன். நான் அதை கொஞ்சம் திங்க் பண்ணி பார்த்தேன் என்னதுன்னு. இன்னும் நான் அதெல்லாம் பாக்குறதே கிடையாது. நம்ம நல்லது செஞ்சா நமக்கு டெஃபினட்டா நல்லது வரும். என்ன வரும்னா எதிர்பார்க்கவே வேண்டாம், பகவான் டியூட்டி அது கொடுப்பார் அப்படின்னு. சோ இந்த மாதிரி நம்ம யாகம் யஜ்யம் எல்லாம் பண்ணி நாம ஜபம் பண்ணி பகவான் இது பகவான் சொல்லியிருக்கா. யாரும் இஸ்கான்ல கிரியேட் பண்ணல. இது பகவத்கீதாலே ஒரு ஸ்லோகம். இப்ப பகவானே சொல்லியிருக்கார், என்னை நினைத்து இந்த மாதிரி எல்லாம் பண்றவங்க கண்டிப்பா என்னோட இடத்துக்கு வருவா. அப்ப அவளுக்கு உத்தராயணம் தட்சிணாயன் பகல் இரவு ஒண்ணுமே பார்க்க வேண்டாம். எஸ், இது கோலோக சாட்டு தான் இன்னைக்கு சொல்லி கொடுக்குறாங்களே. இதை பத்தி நிறைய இன்னும் டீட்டெயிலா சொல்லுவா. இதுல ஒரு ஸ்லோகம் மாத்திரம் படிச்சோம். பிரம்ம சமிதா गोलोकनामि निजधामि तले च तस्य देवी महेश हरिधाम सुतेषु तेषु ते प्रभावनि च यद्विहितश्च येन गोविन्दमादि पुरुषं तमहं भजामि. இதுல என்ன கொடுத்திருக்குன்னா, lowest of all is located Devi Dama, mundane world. Next above இங்க lowest கீழ இருக்கிறது ரொம்ப கீழ இருக்கிறது தேவி தாமா. அது தேவி தாமான்னு போட்டு ரொம்ப முண்டேன் வேர்ல்டு, இந்த பாவ பண்றவாள் அங்க இருப்பாங்களே அது. நெக்ஸ்ட் அபோவ் இஸ் இட் மகேஷ் தாமா, அபோர்ட் ஆஃப் மகேஷா. ஓகே, இதுதான் இந்த இதுல கோலோக சாட்ல இன்னும் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுவாங்க. இதுல என்ன இருக்கோ அதை நான் படிக்கிறேன். இன்னும் நிறைய இருக்கு, ஃபுல்லா படிக்கிறதுக்கு நமக்கு நேரம் இல்ல. நவத்வீபா அங்க இருக்கு, துவாரகா, மதுரா, கோகுல் எல்லாம் இருக்கு. இதுக்குள்ளேயே அந்த என்னது ஆன்மீக ஸ்பிரிச்சுவல் ஸ்டைல் தான் இது. இதை பத்தி இன்னும் டீட்டெயிலா அவங்க கிளாஸ் அட்டென்ட் பண்ணா தெரியும். சொல்லி இதோட இப்ப நான் படிச்சதோட மீனிங் மாத்திரம் படிக்கிறேன். நெக்ஸ்ட் above it is மகேஷதாமா. மகேஷ்னா நம்ம சிவலோகம் இருக்கு. above மகேஷதாமா is placed ஹரிதாமா, abode of ஹரி. ஐ திங்க் இது மகேஷதாமா இல்ல, ஐ டோன்ட் நோ, பார்க்கணும், எனக்கே இது அவ்வளவா தெரியாது. ஐ அடோர் த பிரிமிவல். அப்ப எது சொல்றாரு அது?
கிருஷ்ணாவோட இடம் இருக்கு. இது ஹரிதாமா இருக்கு. அண்ட் above them all is located Krishna's own realm named Goloka இங்க இருக்கு. I adore the primeval Lord Govinda who has allotted their respective authorities to the rulers of those graded realms. Okay, இது வந்து நம்ம கோலோக விருந்தாவன் ரொம்ப டீப்பா படிச்சுன்னா அதுக்கே ஒரு 4 கிளாஸ் போகும். அதனாலதான் செப்பரேட் கிளாஸே வச்சிருக்கா. இந்த கிருஷ்ணர் ராதை இருக்கிற இடம் இங்க கோலோக விருந்தாவன். அது பக்கத்துல அவ சக்கிகள் எல்லாம் இருக்கா. சக்கிமானாக்கா ஃப்ரெண்டு மாத்திரம் இல்ல, சேவகர்கள் மாதிரி அவ இருப்பா. அப்புறம் இங்கெல்லாம் நிறைய இருக்கு. ஒரு கிருஷ்ணாவோட ஸ்ட்ரீட் பிளீனரி எக்ஸ்பென்ஷன், பிரத்யும்னா, அனிருத்தா, வசுதேவா, அப்புறம் சங்கர்ஷனா இங்க. அப்புறம் இங்க வந்து வேதங்கள்லாம் இருக்கு. சாமவேதா, அதர்வ வேதா, ரிக்வேதா, அப்புறம் இங்க வந்து யஜுர்வேதா இங்க கீழே இருப்பாங்க. இதுல அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நிறைய உள்ள டீடைல்ஸ் இருக்கும். அது வந்து அந்த கிளாஸ் அட்டென்ட் பண்ணா தெரியும். இது வந்து கோலோக விருந்தாவன் சார்ட் இதுதான். அப்புறம் அதான் இது இன்னும் டீட்டெயிலா இது போட்டிருக்கு. இதுக்குள்ளேயே என்ன இருக்கு, லீலா, கூர்மா, வைராகிய, இதுல இந்த நம்ம கொடுத்துருக்குது. ஓகே, ஜெயா விஜயெல்லாம் இங்க இருக்காங்க, துவாரபாலகர். ஓகே, இது நம்ம வந்து ஸ்கிப் பண்ணலாம். ஏன்னா இது டீட்டெயிலா படிக்கணும்னா அதுக்கு தனி கிளாஸ்க்கு தான் போகணும். சோ இது வந்து இப்படி ஒரு அண்டம் இப்படி இருக்கும். அந்த கோல்டன் எக் மாதிரி ஒரு அண்டம் இப்படி இருக்கும். அந்த ஒரு அண்டத்து இப்போதைக்கு அது படிச்சுன்னா போறோம் நமக்கு. ஏன்னா ரிலேட்டட் கொஸ்டின் இல்ல, அது என்ன தெரிஞ்சுக்கிறதுல தப்பு கிடையாது. அதனால அந்த மாதிரி கோலோகா கிளாஸ் இருக்குன்னா கண்டிப்பா அட்டென்ட் பண்ணணும். அது ரெக்கார்டட் இருக்கும். அப்ப நீங்க வந்து இப்ப அதை மிஸ் பண்ணி இங்க உட்கார்ந்ததுனால இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்காங்க, அது வந்து ரெக்கார்டட் நீங்க கேட்கலாம். சோ இந்த ஒரு இதுல கோல்டன் எக்கும் எப்படி இருக்குன்னாக்கா உள்ள இந்த 14 லோகம் இருக்கும். அதை கவர் பண்ணி என்ன இருக்கும், எர்த், அதை கவர் பண்ணி தண்ணி, அப்புறம் என்னது ஃபயர், ஏர், ஈத்தர், ஃபால்ஸ் ஈகோ, மகாதத்துவா, இது ஃபுல்லா அப்படிதான் ஒரு கோல்டன் எக். இது போல பல 1000 100 கோடி கணக்குல இந்த மாதிரி அண்டங்கள் தெரியும். அப்ப அதுல எல்லாம் ஒரு அர்த்தம் இருக்கும். அதுல எல்லாம் ஒரு அத்தலை வித்தலை சுத்தலை எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி காரணோதக சாயி விஷ்ணுவோடு மூச்சு காத்துல இருந்து ஒவ்வொன்னா அப்படி அண்டம் பிறக்கிறது அப்படின்னு. கிருஷ்ணலீலா இது வந்து ஒன்றும் இல்ல, கிருஷ்ணர் எப்படி லீலைகள் செய்யறாரு அப்படி. அப்புறம் இது வந்து முக்குந்த மாலா ஸ்தோத்திரத்துல ஒரு கொடுத்திருக்கு. இது வந்து ஸ்லோகம் கொடுத்திருக்கு. கிருஷ்ண த்விதீய பதபங்க ஜபங் பஞ்சராந்த மத்தியைவமே விசுதுமான சராஜ ஹம்சக பிராண பிரயாண சமயே கபவாத பித்தைஹி கண்டாவரோதன விதோ ஸ்மரணம் குதஸ்தே. அப்படின்னா என்னது, மரணம் ஏற்படும் சமயத்தில் உன் திருவடிகளையே சிந்தனை செய்கிறேன் என்று சொன்ன ஆழ்வார்க்கு ஒரு சந்தேகம் வந்துதான். என்னது, கபம், வாதம், பித்தம் இவையெல்லாம் நெஞ்சை நெருக்கி குரலை ஒடுக்கி மனசை தடுமாறும்படி செய்து விட்டால், மரணம் ஏற்படும் சமயத்தில் ஸ்ரீ கிருஷ்ணனை நினைக்காமல் தடுத்து விட்டால் என்ன செய்வது அப்படின்னு கேட்கிறாரு. ஹரே கிருஷ்ணா. அவளுக்கே அந்த மாதிரி சந்தேகம்னா நமக்கெல்லாம் எங்க ஐயோ ரொம்ப ஏதோ ஒரு முக்குல இருக்கும், இன்னும் சென்டர்ல கூட வரல, எங்கேயோ கார்னர் இருக்கும். அந்த மாதிரி பெரிய ஆழ்வார்களுக்கு எல்லாமே இந்த சந்தேகம் வருது. நான் உன்னை நினைக்கணும்னா எப்படி, எனக்கு கபம், வாதம் இதெல்லாம் வந்துடுத்துனா, பித்தம் எல்லாம் வந்துடுத்துனா அந்த டைம்ல எனக்கு உடம்பு வலிதான் பெருசா தெரியும், நினைவே இருக்காது. அந்த டைம்ல நான் எப்படி பகவான் சேவை பண்றது, எப்படி நான் வந்து நினைக்க முடியும் அப்படின்னு கேட்கிறேன். துளசிக்கர ஆழ்வார். ஓகே, அடுத்து இதுதான் லாஸ்ட் 8ஓட சுருக்கம். இது நிறைய வேர்ட்ஸ். 8 மணி ஆகுது. ஓகே, அப்ப 8 அர்ஜுனனின் 8 கேள்விகளுக்கு பதில் அளித்தார் பகவான். இறந்த நேரத்தில் கிருஷ்ணனை எப்படி நினைவில் கொள்வது பார்த்தோம். யோக மிஸ்ரா பக்தியால் கிருஷ்ணாவை நினைவில் எப்படி வைத்துக் கொள்வது. தூய பக்தியால் கிருஷ்ணரை நினைவுபடுத்துதல். பொருள் உலகம் மற்றும் ஆன்மீக உலகம் பார்த்தோம். கிருஷ்ணரை பெறுவதில் தூய பக்தியின் உச்சநிலை பார்த்தோம். அப்ப அதனால ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் சொல்லலாம், எப்பவும் சொல்லிட்டு இருக்கணும். ஹரே கிருஷ்ணா. ஒரு விஷயம் நான் வந்து முடிச்சு விடுறேன். நம்ம வந்து 8th சாப்டர் முடித்து விட்டோம்.